very pleasant good evening to one and all. At the outset, we offer our humble pranams to Bhagwan Sri Ramakrishna, Holy Mother Sri Sharada Devi, and Swami Vivekananda, seeking their blessings to inaugurate this annual day program and successfully completing it. Sri Ramakrishna says, "Pray in any way, for the Lord hears even the footfall of an ant." Now, we request our Vidyalaya Bhagavatar, Sri S. N. Sharma Anna, to sing the prayer song. Inke teduginrai, inke teduginrai, Iraivanai inke kaanamal, இறைவனை இங்கே தேடுகின்றாய். கங்காதரா கார்வண்ணா முருகா, கங்காதரா கார்வண்ணா முருகா, பங்கேருக தூரை ஐயனே என கூவி எங்கே தேடுகின்றாய். மங்கும் பொழுதளவும் வாடி தொழில் புரியும், மங்கும் பொழுதளவும் வாடி தொழில் புரியும், மக்களெல்லாம் இறைவன் வடிவல்லவோ, மக்களெல்லாம் இறைவன் வடிவல்லவோ, அங்கம் குறைந்தழுகி, அங்கம் குறைந்தழுகி ஐயா எனக்கு ஏந்தும், அங்கம் குறைந்தழுகி ஐயா எனக்கு ஏந்தும், அகத்தின் கதவருகே அழைப்பவன் அவனல்லவோ, அகத்தின் கதவருகே அழைப்பவன் அவனல்லவோ, இங்கே தேடுகின்றாய். மண்ணை உழும் கோலியும் வாசற் பெருக்குவோரும், மண்ணை உழும் கோலியும் வாசற் பெருக்குவோரும், மாறா கருணை ஈசன் வடிவங்கள் தாமல்லவோ, மாறா கருணை ஈசன் வடிவங்கள் தாமல்லவோ, கண் பார்த்தருள்கையன்று, கண் பார்த்தருள்கையன்று கையேந்தும் ஏழையும் தான், கண் பார்த்தருள்கையன்று கையேந்தும் ஏழையும் தான், கண்ணில் முன் தெரிகின்ற கடவுள் உருவமன்றோ, கண்ணில் முன் தெரிகின்ற கடவுள் உருவமன்றோ, இங்கே தேடுகின்றாய். இறைவனை இங்கே காணாமல், இறைவனை இங்கே தேடுகின்றாய். Thank you, Anna. Light is considered as a symbol of purity, prosperity, and luster of mind. It is our rich tradition and culture to light the auspicious lamp Kuttuvilakku to mark the inauguration of any celebration. May our darkness of ignorance be swept away by the dawn of self-realization. May all the human beings live in peace by the grace of all compassionate God, is our humblest prayer at His lotus feet. Now, I would like to request the dignitaries on the dais to light the Kuttuvilakku. The eastern side Kuttuvilakku will be lit by
Most revered Swami Abhiramananda Ji Maharaj, Administrative Head, Ramakrishna Mission Vivekananda University, Professor N. Muthaiya, Honorary Dean, Faculty of Disability Management and Special Education, Chief Guest, Professor C. Balaji, Professor, Department of Mechanical Engineering, IIT Madras, Chennai, Mr. Pannade, Student, M.Ed., M.R., and Master Deepak Prashant, Student, Vocational Unit. The Western Side Kuttuvilakku. The Western Side Kuttuvilakku will be led by Brahmachari Paramartha Chaitanya Ji Maharaj, Assistant Administrative Head, Dr. R. Sridhar, HOD, Faculty Center for Computer Science Applications and Research, Mr. Naveen, Student, MSc Computer Science, Ms. Kaushika, Student, Special Education Unit, Master Shivanesh, Student, Low Vision Unit. Thank you, Maharaj and dignitaries. Now, I would like to call upon respected Professor N. Muthaiya, Honorary Dean, Faculty of Disability Management and Special Education, Ramakrishna Mission, Vivekananda University, to welcome the gathering and present the annual report. Madhipirkum, Valipattirkumuriye. நமது வித்தியாலயத்தினுடைய செயலர் மற்றும் ராமகிருஷ்ண விவேகானந்த பல்கலைக்கழகத்தினுடைய கோயம்புத்தூர் துறையின் தலைவராக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டாக இருக்கக்கூடிய சுவாமி அபிராமானந்தி மகாராஜ் அவர்களே, நிர்வாக துணையாக இந்த துறையை வழிநடத்தி கொண்டிருக்கிற பிரம்மச்சாரி பரமார்த்தி சைத்தன்ய மகாராஜ் அவர்களே, இன்றைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் சி. பாலாஜி அவர்களே, ராமகிருஷ்ண விவேகானந்த பல்கலைக்கழகத்தினுடைய கணினித்துறை பேராசிரியர் திரு டாக்டர் ஸ்ரீதரன் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, மாணவ சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, அன்பான குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2005 ஆரம்பிக்கப்பட்ட இந்த குறிப்பிட்ட துறை எஃப்டிஎம்எஸ்சி என்று அழைக்கப்பட்டு கடந்த 9 மேலாக சிறப்பான பணியினை வித்தியாலயத்தினுடைய ஒரு பிரிவாக செயல்பட்டு அதனுடைய பல துறைகளில் அச்சேவையை, ஊனமுற்ற குழந்தைகளுக்கான சேவையை செய்து வருகிறது. அந்த சேவையை செவ்வனே செய்வதற்காக நம்மையெல்லாம் வழிநடத்தி ஊக்கமூட்டி வருகின்ற நமது செயலர் சுவாமிஜி அவர்கள், சுவாமி அபிராமானுஜி மகாராஜ் அவர்களை இந்த ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அவருடன் தொடர்ந்து இணைந்து பணியாற்றி நிர்வாகத்திலும் இந்த இரு துறைகளை மற்றுமுள்ள ராமகிருஷ்ண விவேகானந்த பல்கலைக்கழகத்தினுடைய மற்ற துறைகளையும் வழிநடத்தி வருகின்ற பிரம்மச்சாரி பரமாத்து சைதன்ய மகாராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இன்று சிறப்பு விருந்தினராக இந்த ஆண்டு விழாவிலே பங்கேற்க வந்துள்ள சென்னை ஐஐடி நிறுவனத்தை சார்ந்த பேராசிரியர்
முனைவர் சி பாலாஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். சென்னை ஐஐடி என்பது பல வகையிலே ஊனமுற்ற துறை சார்ந்த சேவைகளிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மாநில அளவிலே இந்திய அளவிலே உலக அளவிலே பல சாதனைகளை செய்து பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையிலே சென்னை ஐஐடியை சார்ந்த ஒவ்வொரு பேராசிரியரும் மிக சிறப்பாக இந்த துறைக்காக தனது ஒத்துழைப்பை நல்கி வருகிறார்கள். அந்த வகையிலே மிகச்சிறந்த வகையிலே மாணவர்களை உருவாக்கி ஆராய்ச்சியிலும் பொறியியல் துறையிலும் மற்ற துறையிலும் அவர்களை ஊக்குவித்து வழிகாட்டி வருகின்ற சென்னை ஐஐடியிலேயே படித்து அங்கே முனைவர் பட்டம் பெற்று ஹீட் டிரான்ஸ்ஃபர் அண்ட் தெர்மல் பவர் என்ற துறையிலே மிக ஆழ்ந்த ஆராய்ச்சியை செய்து கொண்டு வருகின்ற திரு முனைவர் சி பாலாஜி அவர்களை வருக வருக என இந்த ஆண்டு விழாவிற்கு வரவேற்கிறேன். மற்றுமுள்ள சாது பெருமக்களையும் மற்றுமுள்ள பேராசிரிய பெருமக்களையும் இத்துறை மற்றுமுள்ள கேபி துறை சார்ந்த பேராசிரியர் அழகேசன் அவர்களையும் செபஸ்டீன் அவர்களையும் மற்றுமுள்ள பேராசிரிய பெருமக்களையும் அனைத்து பெற்றோர்களையும் மாணவர்களையும் குழந்தைகளையும் வரவேற்கிறேன். வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வகையில் எனது வரவேற்பு உரையை நிறைவு செய்து இந்த வருடத்திற்கான இத்துறை சார்ந்த அறிக்கையை வாசிக்க முற்படுகிறேன். இது ஆங்கிலத்திலே உள்ளது. சுருக்கமாக இந்த துறை சார்ந்த நிகழ்வுகளை உங்கள் முன் வாசிக்க விரும்புகின்றேன். தி அகடமிக் ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர்ட் இன் திஸ் ஃபேக்கல்டி where PhD, MPhil and MEd and BEd programs and diploma courses in special education in the three major areas of specialization, namely visual impairment, hearing impairment and mental retardation. It also offers diploma course in Indian Sign Language Interpretation, certificate course in assistive technology and certificate course in theater arts for holistic development. Totally 150 students have been undergoing these courses in this academic year 2014 and 15. Extension services. As many as 1,388 persons were benefited by the services of various supportive units of this Faculty of Disability Management Special Education, namely physiotherapy, speech therapy, play therapy, orthotic and prosthetic unit, low vision unit, remedial teaching and counseling units. The Braille unit of this faculty supplied 1,840 volumes of Braille books to 68 organizations in the various states of the country, catering to 1,600 children with visual impairment in various states. The unit also supplied 4,857 volumes of school textbooks to Rajiv Vidya Mission, SSA, Hyderabad, benefiting nearly 2,500 children with visual impairment from 22 districts of Andhra Pradesh. Since this Faculty of Disability Management Special Education was established in the year 2005, we have very recently conducted the 9th convocation of this faculty in the month of September 2014. The chief guest was Dr. Jayanti S. Ravi, Commissioner, Higher and Technical Education, Government of Gujarat. 59 students were awarded degrees and diplomas, and 6 PhDs, 9 MEd graduates, and 38 BEd graduates, and 6 diploma graduates. They were all awarded various degrees and diplomas. Our own faculty members, Mrs. Parvin, Mrs. Disha, Mr. Abhishek Kumar Srivastava, and other students were also awarded PhD degrees during this year. Every year, we also conduct campus interview for our students to get placed in various schools. For the year 2013-14,
4 special schools and 2 general schools conducted the interview, and 14 students were selected and got placement. We also conduct various statutory body meetings like Board of Studies, Academic Council, in different dates of this year. Every year we also conduct several meetings for the parents of the disabled, irrespective of the nature of the disabled. Such meeting was conducted in the month of June 2014. 44 parents attended. In order to give a value-based training and education for our student trainees, we have constituted Vivekananda Study Circle, and it functions very effectively. Teacher trainees took part monthly Gita chanting competition organized every month during this academic year by this Vivekananda Study Circle. Regularly organizes weekly lectures on various topics of spiritual, social and cultural significance. And we also conduct, this is a unique feature of various institutions of Vidyalaya, every year we conduct Swami Vivekananda Chicago speech recitation competition. This competition is also conducted by this faculty. Ms. Anisha Jose won the first position in the college level English, and Ms. Priyanka won the first position sign language category of Swami Vivekananda Chicago address recitation competition held on 11 September 2014 at Vidyalaya level. And CRE programs, which are sponsored by RCI, were conducted on curricular adaptations for children with hearing impairment, approaches to autism spectrum disorder, and differential diagnosis between specific learning disability and mild mental retardation during the months of June, August, December 2014 respectively. More than 90 professionals participated in these programs. A 5-day training program on orientation, mobility, English and Tamil was conducted in the month of May. This program was sponsored by National Institute of Visually Handicapped Regional Center, Chennai. More than 35 special schools participated. Workshops. Many workshops were conducted in this year on use of computer technology for visually impaired and a capacity building for persons with disabilities, personality development for persons with visual impairment, building basic communication skills through Indian Sign Language, personality development for persons with mental retardation. Many, more than 300 professionals were benefited out of these programs. As a staff development program, we have conducted a workshop on preparation of research proposals and procedure for obtaining grant from various funding agencies for our own faculty members with the assistance of Dr. S.S. Goswami, Dean Gappy, a UNESCO chairholder for our faculty members. National seminar. As I told you, we also conduct every year a national seminar for this by this faculty. This year we have conducted a national seminar on assistive technology in education and sports for total inclusion of persons with disabilities in collaboration with National Institute for Empowerment of Persons with Multiple Disabilities in the month of February. More than 300 participants participated, and many professionals from IIT Madras and other IITs have acted as resource persons. In that seminar, we have released a dictionary, Indian Sign Language Dictionary, bilingual English Tamil, was released during the seminar. Many seminars and other workshops were also conducted by the staff members, and various activities were conducted by our various units, therapy unit and other units of this faculty. Vision screening camp. The faculty, in collaboration with Aravind Eye Hospital Coimbatore, organized a vision screening camp in the month of March. Totally 30 students with low vision from FDMSC and various Vidyalaya schools were screened. Around 15 students received low vision aids such as magnifiers, spectacles, free of cost as well as per their needs. And events by teacher trainees. Our teacher trainees participated in mini marathon organized by Ramakrishna Mission Vidyalaya, visited Hearing Aid Center Coimbatore, participated in the National Workshop on Empowerment of Persons with Multiple Disabilities, which was organized by
National Institute of Multiple Disabilities in collaboration with Sanjay Center for Special Education at Goa. As I told you, many other committee meetings were conducted, like Finance Committee and the Ethics Committee meetings were conducted. As a unique feature of one of the faculties of Ramakrishna Mission Vivekananda University, General and Adapted Physical Education and Yoga, GAPI, the Unified Play Festival was conducted by GAPI. Many of the students from all the other units of FDMSC participated, and sports competitions were organized in the morning session in the Unified Play Day, which was also be participated by other students of faculty. IQAC, Internal Quality Assurance Cell Committee meeting was conducted on 25th October 2014 and 22nd November 2014. The main aim of this IQAC to discuss points for the sustenance of academic quality in through various activities of this faculty. University website inauguration. Ramakrishna Mission Vivekananda University website was inaugurated by Swami Gautamananji Maharaj, who is the head of the Madras MUT, on 24th September 2014. Many visitors visited this faculty during this academic year. Very specifically, Swami Balabhadrananji Maharaj, Assistant Secretary, Ramakrishna Mission, Ramakrishna MUT, Belur, visited this faculty, and Swami Kalmanathamindu Maharaj, President, Ramakrishna MUT, Madurai, visited this faculty, and Dr. Manas Ghosh, the Dean of School of Agriculture, Rural Development, Ramakrishna Ashram Mission, Narendpur, Kolkata, visited this faculty. Professor Dasham Venkateshwaralu, Professor of Education, IGNO, New Delhi, visited this faculty. And Mr. Sanjay Jayavarthanavelu, Managing Director of Lakshmi Machine Works, visited this department just a couple of months ago. Dr. John W. Scarborough, Director of Test Aditi from USA, visited this faculty. Dr. Nirada Chandramohan, Director NIPMED, visited this faculty. Many other visitors also visited this faculty during this academic year. So this is the report of the various activities conducted by the Faculty of Disability Management and Special Education for the academic year 2014 and 2015. Thank you very much for the opportunity given. Thank you. And now I would like to call upon respected Dr. R. Sridhar, HOD, Faculty Center for Computer Science Applications and Research, Ramakrishna Mission Vivekananda University, to present the annual report. Good evening to all. Respected Secretary Maharaj of Vidyalaya, Assistant Administrative Head of Ramakrishna Mission Vivekananda University, Head of the Institutions, Faculties, and to every one of them, my respective pranams to Maharaj and namaskars to all faculties of different institutions and teachers of our Ramakrishna Mission Vivekananda University. On behalf of Faculty of Computer Science Application and Research, this being the faculty being started in the year 2014, on the initiatives given by our Secretary Maharaj, where a new model was being entertained in such a way that the diploma students will be selected for this 5-year integrated program of called MSc in Computer Science Application, where they will be employed as an interns in the different industries so that they can do learning while earning. This is the core concept of this program called Work Integrated Learning Program, and this faculty is being focused on this. So our activities, when you see upon our activities, it will be quite lesser, but the reasons for that is very simple. All the 5 days the students will be on working, and the other 2 days will be on this university for learning a theoretical papers, where the practical papers are oriented with the industry. Based on this scenario, just we say you what are the events being taken place for the last 10 months, because this is being started in the month of July 27th. So July 27th, it was started by our Secretary Maharaj and the industrial representatives, where
industry partnered with this to launch this program. The following industries are Easy Design Systems, Mobis 365 Media Private Limited, 365 Media Private Limited, Excel Systems, Swift Business, Bival Technologies, KCT Infotech, Izzat Guru Technologies, and our own Vidyalaya institution where our own students have been employed. So based on this, we have conducted certain associate meetings during this period of nearly about, say, 18 weeks or 22 weeks around the program. Ram Kumar, of a team leader of a ValueSoft, visited our college, and Giri Prasad, CEO of Trampoline Technologies, Dinesh, CEO of ACUP Technologies, Vijay Raghavan, a senior developer of ValueSoft Solutions, Bangalore, delivered talks on a different topics to encourage the students and increase their career opportunities in the field of computer science. Apart from that, there are general meetings have been conducted where Padmanabhan, CEO of Easy Design System, attended an IQAC meeting, and Sridhar had attended a finance committee meeting, research consultants meeting, and library committee meeting. And whereas the student activities when it comes to, it is Madan Kumar, a UIT Infotech as a programmer, attended a technical training program on open source tool at Kumaraguru College of Technology. Ranjit Kumar of second MSc CA, employed at our Polytechnic, conducted a training classes for Tamil Nadu Forest Department steno and typist. And 20 students of our MSc CSA delivered a talk, participated in the event Technology Routines for an Inclusive Classrooms in the National Seminar on Assistive Technologies conducted by our FDMSC over here in the same GKD auditorium, and they attended the lectures of Sri Shankar Subbaya. These are all the activities being, the activities may be smaller because of the tight schedule of all the 5 days of our work in the company and the 2 days of the attending the classes over there, all of the examinations, everything is inclusive in that. So with these efforts, I thank for giving me an opportunity to present about the annual report of FISAR. Thank you all. Thank you, Anna. Now, I would like to request Sri Partha Sarthi Anna, Assistant Professor, Faculty of Disability Management and Special Education, to honor Swami Abhiramanandaji Maharaj, Administrative Head, Ramakrishna Mission Vivekanand University, by presenting him a bouquet. Thank you, Anna. Now I request Mrs. Kamakshama Murthy Madam, Assistant Professor, Faculty of Disability Management and Special Education, to honor today's guest of honor, Dr. C. Balaji, Professor, Department of Mechanical Engineering, IIT Madras, Chennai, by presenting him a bouquet. Thank you, Madam. Today, we have with us an eminent person, Dr. C. Balaji, Professor of Mechanical Engineering, IIT Madras, Chennai, as our guest of honor for today's annual day celebration. I feel very much privileged to introduce you such a great and versatile personality who has received Young Faculty Recognition Award for Excellence in Teaching and Research from IIT Madras. He has received Tamil Nadu Scientist Award from the Governor of Tamil Nadu, Humboldt Fellowship, Renewed Research for Experienced Researcher by the Government of Germany, Marty Gurunath Award for Excellence in Teaching by IIT Madras. Dr. C. Balaji has been honored with University Gold Medal, Ginty Engineers 62 Trust Award, N. Mahalingam Endowment Prize, and Cartwright Gold Medal. Dr. C. Balaji completed his M.Tech in Heat Transfer and Thermal Power from IIT Madras in the year 1992. His keen interest and zeal assured him to choose the field of heat transfer again in the year 1995, and he completed his PhD from IIT Madras. He started his career as a lecturer, NIT Trichy, Tamil Nadu, followed by Senior Project Manager, NIOT Chennai. Presently, he is the Professor of Mechanical Engineering at IIT Madras, Chennai.
His major publications are Essentials of Thermal System Design and Optimization, Essentials of Radiation Heat Transfer, The Joy of Teaching, The Joy of Research. May I now request Dr. C. Balaji to deliver Chief Guest Address. Namaskar and good evening. Revered Swami Abhiramanandi Maharaj, Dr. Mutaya, Dr. Sridhar, Brahmachari Paramartha Chaitanya Maharaj, heads of institutions, faculty, students, parents, ladies and gentlemen, namaskar and good evening. I am happy to be here this evening. So it turns out to be a very pleasant evening. We had a shower, it has cooled down the temperature considerably. We have nice weather outside. We also have an extremely nice campus. It is very nice to see so many people gathered. Okay. So the annual report read by Dr. Mutaya and Dr. Sridhar, both the annual reports look very impressive. So I'm impressed with the work done by both the departments. So I wish this good work continues in the years to come. So IIT is a centrally funded institute. So whatever is possible for us to help, we'll always help. So we are about 550 professors there with varied specializations and backgrounds, experience and so on, and experience in running large projects. So we'd always be willing to help. Okay, so coming to this today's topic, we were in several minds. Morning I had a discussion with Secretary Maharaj, what I should speak, whether I should speak with the PowerPoint, whether I should speak in Tamil or whether I should speak in English or I should speak in Tanglish. So finally we all came to a conclusion that I'll speak something about Vivekananda for 20 minutes. So generally the speech will be in English, but certain points for the benefit of many children, I'll also translate it into the Tamil which I know. All right. So the theme is like this. So the theme of my thesis or theme of my 20 minute talk is basically that Vivekananda is such an inspiring personality. He is an incomparable inspiration. Okay. So first few minutes, let us quickly go through his life. As you know, he was born in 1863 as Narendranath Datta. His parents were Vishwanath Datta and Bhuvaneshwari Devi. Even when he was a child, he was a child prodigy. Okay. He was fearless. There are so many stories which showcase the fearlessness of Swamiji. He was rebellious. He was revolutionary. He was a visionary. He was actually a leader even in his growing years. Okay. Chinna vayasule avaru bayangara dhairyam avarku. Okay, ellar question kepara. Okay, va. This is basically for you. So adnal chinna vayasule and the leadership avarala kaata mudinjathu. Then he met Sri Ramakrishna, I think, in the year 1881 at the house of one latest devotee, Surendranath Datta. So after that, he did not immediately accept Sri Ramakrishna as his guru. He asked lot of questions. He doubted him, he insulted him and all that, but Sri Ramakrishna was very patient, and then only after considerable inquiry, he accepted him as his guru. So Ramakrishna meet pannittu udane guru avar ottukala. நிறைய கொஸ்டின் கொஸ்டின் மேலே கொஸ்டின் மேலே கொஸ்டின் மேலே கேட்டு அதுக்கப்புறம் அவர் கன்வின்ஸ் ஆகி ஓகே இவர் நமக்கு குருவாக இருப்பார் அப்படின்னு ஈ டிசைடட். அட் த சேம் டைம் கல்கட்டா யூனிவர்சிட்டி ஈ பாஸ்ட் இஸ் பிஏ இன் 1883. ப்ளீஸ் நோட், இஸ் ப்ரொஃபஸர் ஹேஸ்டின்ற ஒரு ப்ரொஃபஸர் அவருக்கு பாடம் நடத்திருக்காரு கல்கட்டா யூனிவர்சிட்டியில். அவர் சொல்கிறார், ஐ ஹவ் ட்ராவல்டு ஃபார் அண்ட் வைடு பட் ஹவ் நாட் கம் அக்ராஸ் அட் லேட் ஆஃப் ஹிஸ் டேலண்ட்ஸ் அண்ட் பாசிபிலிட்டிஸ் He is bound to make his mark in life. Professor A.S.T. என்ன சொல்கிறாருன்னா, அவர் அசாத்தியமான குணம் அவர்கிட்ட இருக்குது, அவர் இந்த வேர்ல்டில் நிச்சயமாக ஒரு மார்க் பண்ணுவார் அப்படின்னு அப்பயே சொல்லிட்டார் அவர் பிஏ படிக்கும்போது. தென் 1885 ஆன்வர்ட்ஸ் ஸ்ரீ ராமகிருஷ்ணா வாஸ் சஃபரிங் ஃப்ரம் ஓரல் கேன்சர். அப்போ ஒரு நாள் வந்து விவேகானந்தாவை கூப்பிட்டு, என்னால் இனிமேல் பேச முடியாது, இனிமேல் இந்த வேதாந்தா இதெல்லாம் நீ தான் நடத்தணும் எல்லாருக்கும். ஸோ யூ ஹவ் டு டீச் வேதாந்தா டு அதர்ஸ். Swamiji was not very impressed. Swamiji was he immediately showed some reluctance. Na poi eppadi teach pannuven, I want to attain moksha, enakku moksham kedaikano, na teach la panna mudiyadhu, andha mari avar sonnar. Appo guru immediately said, you must, your very bones will do it, kandipa nee teach pannuva appdinu guru sonnar. Okay, adukapram he traveled throughout India as a wandering monk. Okay, ஊர் ஊராக போனார் 1886 to 1893.
Then 1893, he addressed the World Parliament of Religions. That everybody knows, 11th September. But if 11th September, we have to go to the plane, poi, America, we have to go to the building. But original 11th September is the World Parliament of Religion, Swamiji's address. Why it caused so much of vibration? Starting a sisters and brothers of America. And the claps avlo neram poch appadi every the whole auditorium full avlo claps so and the or 4-5 word ku avlo power it had so much of power okay so it was deafening ellar kaada adaikira alavukku claps adukapram he became very popular he started giving lot of lectures 1897 india ku thirumbi vandara appo da ramakrishna mutt and mission start pannom அப்படின்ற குறிக்கோளோட வந்து தே ஸ்டார்டட் திஸ் ஸ்ரீ ராமகிருஷ்ணாவுக்கு நிறைய டிசைபிள்ஸ் இருந்தாங்க அவங்கெல்லாம் சேர்ந்து ராமகிருஷ்ணா மட்டன் மிஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்புறம் திருப்பி யூஎஸ் போனார் 1889 அண்ட் தென் 1899 அண்ட் திருப்பியும் ஈ கேம் பேக் டு இந்தியா 1900 அப்புறம் இஸ் ஹெல்த் ஸ்டார்டட் வர்சனிங் ஏன் டயபெட்டிஸ் அவருக்கு டயபெட்டிஸ் இருந்தது ஸோ அண்ட் அதர் எயில்மெண்ட்ஸ் ஸோ 1902 4th ஜூலை ஈ கேவ் அப் இஸ் பாடி இன் கல்கட்டா பட் 4th ஜூலை அவர் வந்து இ கேவ் அப் இஸ் பாடி பட் அன்னைக்கு காலையில் கூட அவர் சான்ஸ்கிரிட் கிளாஸ் வந்து பிரம்மச்சாரிஸ்க்கு நடத்தியிருக்கார் ஹட் ஃபுல் எனர்ஜி அண்ட் இஸ் டாட் சான்ஸ்கிரிட் கிளாஸ் டு பிரம்மச்சாரிஸ் ஈவன் ஆன் தட் டே இப்போ நோ இஃப் யூ சி அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ன விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு நீங்கள் எடுத்திங்கன்னா நிறைய இருக்குது அதில் சம் ஃபியூ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்னா ரிசர்ஜன்ஸ் ஆஃப் நேஷ்னலிசம் ஸோ இந்த இந்தியா ஃப்ரீடம் அடையிறதுக்கு முன்னாடி அந்த நேஷ்னலிசம் நம்ம எல்லாம் ஒன்று இந்தியா ஒன்று இட்ஸ் ஒரு நாடு அப்படின்றதுக்கு அந்த ரிசர்ஜன்ஸுக்கு இஸ் கான்ட்ரிபியூட்டட் மோர் த்ரூ இஸ் வேதாந்திக் டீச்சிங்ஸ் ரிவைவல் ஆஃப் இந்துவிசம் நீங்கள் கூகுள் எங்கே எடுத்து பார்த்தாலும் சுவாமி விவேகானந்தோட மேஜர் கான்ட்ரிபியூஷன் ஆஃப்டர் சங்கராச்சாரியா தான் அத்வைதா ஃபிலாசபி ஸ்டார்ட் பண்ணார் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த முஸ்லீம் இன்வேஷன் இதெல்லாம் வந்து நிறைய குறைஞ்சி போயிடுச்சிடலாம் 19th century he is considered as the greatest reformer and revival avar dhan thirupiyum hinduism ah keele endu mele kondu vandarnu namba india la mattum illa ulagathula full ah adu ottukranga other most important thing is islam christianity ellathiyum namba ella madhiyathiyum ottukanum abindrathu romba emphasize pannaar avar ennoda vali ennoda em vali thani vali em vali dhan seriyana vali nu avar sollala ella paathiliyum namba iravane adailam abin sonnar அதர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இஸ் ரீ ஓரியன்டேஷன் ஆஃப் எஜுகேஷன் ஒருத்தருக்கு படிப்பு சொல்கிறதுனால கோல் என்ன படிக்கிறது படிப்பின் நோக்கம் என்ன நிறைய டிகிரி வாங்குறது நிறைய எக்ஸாம் பாஸ் பண்ணுறது நிறைய சம்பளத்தோடு வேலைக்கு போகிறது அதெல்லாம் ஓகே பட் வந்து மனுஷனை மனுஷனாக ஆக்கணும் ஃபஸ்ட்டு ஒருத்தனை மனுஷனாக ஆக்கணும் அவனோட கேரக்டரை பில்ட் பண்ணோன்னு எம்ஃபசைஸ் பண்ணது சுவாமிஜி அலோன் So, his reorientation of education for man-making and character-building education. Then he gave a new interpretation to religion. Religion na enna? Religion na enna na? Manishanukulla already ulla irukka and the deivigathaiyum and the deivathanmaiyum kondu varadhu dhaan, madam kondu varadhu dhaan religion. Appadin clear ah sonnar. Okay? Vella la nee thedada, adella ulliye irukku, unkulliye irukku. Unkulliye irukkadhunala adhu ellarkulliyum irukku. எல்லாரையும் சமமாக பார்க்க ஆரம்பிய தட் வாஸ் அ மேஜர் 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 சேஞ்ச் விச் இ ப்ராட் அபவுட் மற்ற கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ராமகிருஷ்ணா மிஷன் ராமகிருஷ்ணா மட்டன் மிஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணார் ஸோ இப்போ நீங்கள்லாம் படிக்கிறீங்கன்னா இங்கே ஒரு ராமகிருஷ்ணா மட்டன் மிஷன் அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சார் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்குன்னா அந்த ஃபவுண்டேஷன் வந்து ஒரு பில்டிங் ஒரு நல்லா இருக்கணும்னு அந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா 100 வருஷம் ஆயிடுச்சு இன்னும் கூட நம்ம பாருங்க இவ்வளோ வந்திருக்கீங்க நெக்ஸ்ட் இயர் மேபி மோர் ஸ்டூடெண்ட்ஸ் வில் கம் ஸோ அது ஒரு கிரேட்டஸ்ட் கான்ட்ரிபியூஷன் அதுக்கப்புறம் நிறைய எழுதினார் அவர் உபனிஷத் யோகா மேன் எஜுகேஷன் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸோ நம்ம கொலோக்கியல் தமிழில் சொன்னால் எழுதி தள்ளினார் அவர் அதெல்லாம் இங்கிலீஷில் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த உபனிஷத் அதெல்லாம் நம்ம ராமகிருஷ்ணா மத்தன் மிஷன்னால் இங்கிலீஷில் கிடைக்கிறது ஏன்னா எல்லாராலையும் சான்ஸ்கிரிட் படிக்க முடியாது இங்கிலீஷில் கிடைக்கிறதுனால இது மற்ற நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு அவங்க வந்து நம்ம இந்துவிசத்தின் என்னென்ன தாத்பரியம்னு அவங்களுக்கு புரியுது அதனால் நமக்கே அது சரியாக புரியுது ஏன்னா மோஸ்ட் ஆஃப் அஸ் டோன்ட் நோ சான்ஸ்கிரிட் அப்புறம்
Then he said that service to humanity, highest goal of religion. ஒரு மதத்தோட ஹையஸ்ட் கோல் என்ன மேக்ஸிமம் என்னன்னா மனுஷனுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான். ஸோ சர்வீஸ் டு ஹியூமனிட்டி இஸ் த ஹையஸ்ட் கோல்னு அவர் தான் எடுத்து வச்சார். அவர் வந்து யூத்துக்கு ஒரு ஐக்கானாக இது பண்ணுறாரு, யூத் லீடராக அவரை நம்ம கன்சிடர் பண்ணோம். அதனால தான் 1984 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிசைடட் தட் 12th January வில் பி செலிப்ரேட்டட் ஆஸ் நேஷ்னல் யூத் டே. நீங்களும் இங்கே செலிப்ரேட் பண்ணுவீங்க, நம்ம ஐஐடிலையும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். 1984 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிக்ளேர்ட் that Swamiji's birthday will be celebrated at National Youth Day. அவர் இந்த ராமகிருஷ்ண மட்டன் மிஷனுக்கு என்ன மோட்டோவாக வச்சார்னா, ஆத்மனோ மோக்ஷார்த்தம் ஜெகத் ஹிதாயச்ச. ஆத்மனோ மோக்ஷார்த்தம்னு நான் முக்தி அடையிறதுக்கும், ஜெகத் ஹிதாயச்சனா எல்லாருக்கும் சேவை பண்ணோம். அது ஒன்று ஒண்டி எடுத்துனா ஆத்மனோ மோக்ஷார்த்தம், எனக்கு ஒண்டி மோட்சம் கிடச்சி மற்றவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, அது ஒண்டி பிரயோஜனம் இல்லை. அப்புறம் வெறும் சோஷியல் சர்வீஸ் பண்ணி பண்ணால் போதுமா? வெறும் சோஷியல் சர்வீஸ் பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு மேலே அட்டாச்மெண்ட் வரும். நிறைய பேர் எனக்கு அவார்டு தரானா, ஷால் தரானா, என்ன கூப்பிட்றானா, என்ன பெரிய ஆள் சொல்கிறானான்னு ஒரு நம்மளுக்கு கோல் தெரியாமல் போயிடும். ஸோ இ செட் சோஷியல் சர்வீஸ் நல்லா பண்ணணும்னா கூட அந்த ஆத்மனோ மோக்ஷார்த்தம் இருந்தால் இது ரெண்டும் கப்பல் பண்ணாதான் யூ வில் த பெஸ்ட் திங் வில் கம் அவுட். திஸ் இஸ் த ப்ராக்டிக்கல் வேதாந்தா வித் சுவாமிஜி எக்ஸ்பவுண்டட். ஸோ ஹிந்துவிசம் பொறுத்த வரைக்கும் தர்மா அர்த்தா காமா மோக்ஷா இதுதான் நாலு தான் நம்ம எப்பயுமே சொல்லுவோம். அதாவது ப்ராக்டிஸ் ஆஃப் ரைச்சியஸ்னஸ் தர்மத்தை கடைபிடிக்கிறது தர்மம், தென் அக்வசிஷன் ஆஃப் வெல்த் பைசா சம்பாதிச்சிக்கோ அது அர்த்தா, தென் உன்னோட தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கோ அது காமா, லாஸ்ட்டில் வந்து மோக்ஷம் அடைகிறது லிபரேஷன். பட் இதெல்லாம் யார் வந்து நீ வேலைக்கு போகக்கூடாது சம்பாதிக்கக்கூடாது லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடாது அதெல்லாம் சொல்லலை. பட் என்னெல்லாம் நீ பண்ணாலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்றார். ஸோ தர்மா மஸ்ட் பி த பேசிஸ் ஆஃப் திஸ் காமான் அர்த்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் போதும்ன்ற தோணும் போது தென் யூ வில் ஸ்டார்ட் திங்கிங் அபவுட் ஹையர் திங்ஸ். அப்போது ஹையஸ்ட் லெவலில் மோக்ஷா யூ வில் அட்டைன் மோக்ஷா. இப்போ வெஸ்டர்ன் சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, மேஸ்லோன்னு ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அவனுக்கு வேதாந்தம் நான் வந்து முக்தி அடைவேன் அப்படின்லாம் யோசிக்க மாட்டான். ஃபஸ்ட்டு சாப்பாடு வேணும், நமக்கு தண்ணி வேணும், இருக்க இடம் வேணும், அப்புறம் ஒரு வீடு வேணும், அப்புறம் நமக்குன்னு ஒரு ஃபேமிலி வேணும், நமக்குன்னு காசு வேணும், நமக்கு ட்ரெஸ் வேணும், அதெல்லாம் அனுபவிச்சுக்கோ. அதுக்கு மேலே போகும்போது ஒரு லெவல் மேலே நீ வந்து மற்றவங்களை என்ன மதிக்கிறானா, என்ன எல்லோரும் சேர்த்துக்கிறாங்களா, அந்த நீட்ஸ்லாம் வரும். அதையும் தாண்டி கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் உனக்கு அழுத்து போயிடும். அதுக்கு மேலே நீ என்ன பண்ணுவேன்னா, என்னால் என்ன சாதிக்க முடியுது, என்னால் என்ன சாதிக்க முடியுதுன்னு அந்த சாதனையும் ஒரு நாள் கழிச்சு என்ன ஆகும்னா, என்னால் மற்றவனுக்கு என்ன யூஸுன்னு நீ மேலே போகும்போது அதுதான் ஹையஸ்ட் கோல். என்னால் மற்றவங்களுக்கு என்ன யூஸுன்றது தான் நம்ம ஹிந்துவிசமில் இவங்க சொல்லிட்டார் ஆல்ரெடி. ஆத்மன மோக்ஷார்த்தம் ஜெகதி சாயத்தை சங்கராச்சாரியர் இவங்கெல்லாம் அத்வைதா ஃபிலாசபியில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இப்போது வெஸ்டர்ன் சைக்காலஜிஸ்ட் ஆர் ஆல்சோ கன்ஃபர்மிங் தட் திஸ் இஸ் கரெக்ட். சுவாமிஜி என்ன சொல்கிறாருன்னா, ஹையஸ்ட் கோல், மனுஷனோட ஹையஸ்ட் கோல் வந்து நாலெட்ஜ். நாலெட்ஜை ஹையஸ்ட்டாக வை. ப்ளஷர் ப்ளஷரை கோலாக வைக்காத. ஓரளவு ப்ளஷர், ஏன்னா ப்ளஷர் வந்து ப்ளஷர் அது சுவாமிஜிலாம் அது எக்ஸ்பர்ட் இன் தட். ப்ளஷரை என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய வேணும். ஓகே, ஒன்று 104 ஜுரம் அடிக்கும் போது ஒருத்தன் கோன் ஐஸ்கிரீம் கொடுத்தா அப்போது சாப்பிட முடியாது நம்மளால், நமக்கு ஐஸ்கிரீம் பிடிக்க வேணாம். கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது காஜு கட்லி சாப்பிட முடியுமா? ஸோ ப்ளஷர் என்ஜாய் பண்ணுறதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல்ஃபில் ஆனோம். நம்ம டைம் சேஞ்ச் ஆக நமக்கு எது பிடிக்கிறதுன்றதே மாறிட்டே இருக்கும் நம்ம. ஆக்சுவலாக 10 வயசில் நமக்கு என்ன பிடிச்சதோ அது 20 வயசில் பிடிக்கிறது இல்லை, 20 வயசில் என்ன பிடிக்கிறதோ அது 40 வயசு பிடிக்கிறது. ஸோ அது மாறிட்டே இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், நாளைக்கு இதை பிடிச்சிட்டோன்னா நம்ம இன்னும் சந்தோஷம் ஆகிடும், ஆனால் அதை பிடிக்கிறோம் திருப்பி சந்தோஷம் இல்லை. ஸோ அதை இவங்க எல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு, ஸோ சுவாமிஜி என்ன சொல்கிறாருன்னா, நாலேஜை ஹையஸ்ட் கோலாக வைங்க. அப்புறம் அதர் இம்பார்ட்டண்ட் திங் இஸ் இன்டிஃபரன்ஸ் டு பெயின் அண்ட் ப்ளஷர். சக்ஸஸ் வந்தாலும் ஃபெயிலியர் வந்தாலும் சமமாக இருக்கிறது இது ரொம்ப கஷ்டம். பகவத்கீதாவில் இது சொல்லியிருக்கு, சக்ஸஸ் வந்தாலும் பெயின் வந்தாலும் நம்ம வந்து சமமாக இருக்கணும். இது ஏன் இது இம்பார்ட்டன்ட்னா, இப்போ நீங்கள் வெளியிலேருந்து உங்க இஃப் யூ டேக்கிங் ஹாப்பினஸ் ஃப்ரம் அவுட் சைட், எவ்வளோ தான் உங்களால் ஒரு லைஃப்பில் இது பண்ண முடியும், காரு பங்களா இது எவ்வளவோ இருக்குது நமக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நம்மளால் வாங்க முடியாது. நமக்கு பைசாவும் இல்லை, நமக்கு டைம் இல்லை, நமக்கு எனர்ஜி இல்லை. நம்மளுக்கு பிடிக்காதது என்னென்னமோலாம் நமக்கு வருது, நமக்கு உடம்புக்கு சரியில்லாத யாருக்காவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்னது அன்லிமிட்டட் வாண்ட்ஸ்,
அண்ட் வாட் எவர் வி டோன்ட் லைக் ஆல்சோ கம் டு அஸ். ஸோ இதுலேருந்து நமக்கு மீறத்துக்கு என்ன வழினா, ரெண்டுது பற்றி ரொம்ப கவலைப்படாத. டோன்ட் பி அட்டாச் டூ மச் டு பெயின், டோன்ட் பி அட்டாச் டூ மச் டு பிளஷர், இன்டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். பட் இதனால் அவர் என்ன சொல்கிறார்னா, நீ வேலைக்கு போகாத படிக்காதெல்லாம் சொல்கிற, பலனை எதிர்பார்க்காம உன்னோட கடமையை நீ செய். ஸோ சுவாமிஜி ஆல்சோ சேஸ் தட் ஆல் நாலேஜ் இஸ் இன்னரெண்ட்லி ப்ரெசன்ட் இன் மேன், எல்லாமே உள்ளே இருக்குது நமக்கு. நியூட்டன் பார்த்ததுலேருந்தான் ஆப்பிள் கீழே விழலை, ஆப்பிள் எப்பயுமே கீழே விழுந்தது, அதுக்கு முன்னாடி எல்லோரும் பார்த்தாங்க. அவர் தான் ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டி 9.81 மீட்டர்ஸ் பர் செகண்ட் ஸ்பேன் கண்டுபிடிச்சார். அது ஏற்கனவே இருந்தது தான். அந்த மாதிரி இந்த நாலேஜ் ஆஃப் ஆத்மானு நமக்குள்ளேயே இருக்குது, அது நமக்கு தெரிய மாட்டேங்குது, அதுதான் அவர் சொல்கிறார். ஓகே, ஸோ இதுதான் எசன்ஸ் ஆஃப் எஜுகேஷன். ஸோ இப்போ ஆக்சுவலாக பார்த்தோம்னா, மெஷினு, ஆல் மெஷின்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே எங்கே ஃபஸ்ட்டு ஆரிஜினேட் ஆகுது, எல்லாமே தே ஆர் டன் டுவைஸ். ஆல் திங்ஸ் ஆர் டன் டுவைஸ். இப்போ நீ வந்து ஒரு பையனை இன்னொரு பையனை அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு யோசிக்கிற, நீ நான் அவன் அடிக்க போகிறேன் அப்படி, அப்புறம் நீ அடிக்கிற. ஸோ ஃபஸ்ட்டு மனசில் அடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் ஆக்சுவலாக அடிக்கிற. நான் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்க போகிறேன்னு ஃபஸ்ட்டு இங்கே பண்ணுறேன், அதை என்னெல்லாம் பண்ணால் கம்ப்யூட்டர் பண்ண முடியும். ஸோ எல்லாமே நம்ம ரெண்டு வாட்டி பண்ணுறோம். ஸோ ஆரிஜின் எல்லாத்துக்கும் என்னென்னா மைண்ட் தாட்டில் ஃபஸ்ட்டு நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிறோம், இதை நம்ம சாதிப்போம், இதை நம்ம செய்வோம். ஸோ எல்லாமே ரெண்டு வாட்டி பண்ணுறோம். ஓகே, அப்புறம் வில், கேரக்டர் அண்ட் கர்மா சொல்கிறார். வில்னா எது நமக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு இருக்கும். கேரக்டர், கேரக்டர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சுவாமிஜி ஆல்வேஸ் லேஸ் எம்ஃபசிஸ் ஆன் கேரக்டர். கேரக்டர் இஸ் மேனிஃபெஸ்டட் பை கர்மா. ஓகே, கர்மா இஸ் கம்மிங் ஃப்ரம் த சான்ஸ்கிரிட் வேர்ட் க்ரீ. ஓகே, பேசிக் பிரின்சிபல் என்னென்னா, நம்ம தகுதிக்கு என்ன வருதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஓகே, பட் ஒன்று நமக்கு கிடைக்கணும்னா அதுக்காக நம்ம பிரயத்தனப்படணும், நம்ம உழைக்கணும். உழைப்பு இல்லாமல் எதுவுமே வராது. தெர் இஸ் நோ ஃப்ரீ லஞ்ச். உழைச்சிட்டு கவலைப்படாதீங்க, இப்போ பலன் வரலன்னா என்றைக்காவது ஒரு பலன் கண்டிப்பாக வரும். ஓகே, சுவாமிஜியோட இன்டர்பிரிட்டேஷன் ஒர்க் என்னென்னா, ஹையஸ்ட் லெவல், ஒரு ஹையஸ்ட் லெவலில் எப்படி ஒர்க் பண்ணணும், மோட்டிவ் இல்லாமல் பலனே எதிர்பார்க்காம நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப கஷ்டம். என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, முதல்ல கஷ்டமாக இருக்கும், பட் போக போக பலனே எதிர்பார்க்காம ஒர்க் பண்ணால் நம்ம ஒன்றும் டென்ஷன் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லா ஒர்க் பண்ணுவோம், நம்ம அவுட் புட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இதுக்கு என்ன நம்ம பார்க்கணுன்னா, நம்மளோட அன்செல்ஃபிஷ்னஸ், எல்லாமே எனக்கு வரணும், ஓகே எல்லாமே எனக்குன்ற இது போயிட்டு நம்மளோட ஒர்க்கு மற்றவங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுன்றதை நம்ம பார்க்கணும். ஓகே, ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. இப்போ ஹார்ட் ஒர்க் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு நோபல் லாரேட் ஹெர்பர்ட் சைமன் சொல்கிறாரு, ஏதாவது ஒரு தொழிலில் எதுலையாவது நீங்கள் முன்னேறதுக்கு 10,000 மணி நேரம், 10,000 ஹவர்ஸ் யூ டு புட். ஒரு பேட்மிண்டன் பிளேயர் ஆகணும், ஒரு ஏஆர் ரஹ்மான் ஆகணும், ஒரு விஸ்வநாதன் ஆகணும்னா ஒரே நாள் ஓவர் நைட்டு திங்கக்கிழமை செஸ் கற்றுன்னு வெள்ளிக்கிழமை வேர்ல்ட் சாம்பியன் ஆக முடியாது. 10,000 மணி நேரம், 10,000 ஹவர்ஸ் யூ டு ஸ்பெண்ட். ஸோ இந்த 10,000 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் தான் உங்களால் ஓரளவுக்கு சாதனை புரிய முடியும். இதை வந்து நிறைய பேர் வெஸ்டில், அமெரிக்காவில் ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க எக்ஸாம்பிளோட. அதனால் சக்ஸஸ் அவ்வளோ ஈஸியாக வராது. ஸோ பேஷண்ட்டாக நம்மளோட கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம இதுலேயே தேவாரம்லேயே சொல்லியிருக்கு, என் கடன் பணி செய்து கிடப்பது, பகவத்கீதா, டு ஒர்க் அலோன் யுவர் என்டைட்டில், பலனை எதிர்பார்க்காதே கடமையை செய். என்ன பலன் உனக்கு கிடைக்கணும்னு எழுதியிருக்கோ அது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். சீக்ரெட் ஆஃப் ஒர்க் வந்து சுவாமிஜி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, பயங்கர ஹார்டாக ஒர்க் பண்ணோம் பட் ரொம்ப அட்டாச் பண்ணக்கூடாது. நான் எல்லோரும் வந்து நான் ஆஃபீஸில் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறேன், பயங்கரமாக ஒர்க் பண்ணுறேன்னா, ஏன்னா அந்த ப்ரொமோஷன், அந்த ஃபாரின் ட்ரிப், அதில் நம்ம அட்டாச்சாக இருக்கும். நிறைய விஷயத்தில் சுவாமி யதீஸ்வரானந்த ஆல்சோ சேஸ் தட், நம்ம ரொம்ப நான் ஒர்க் ஹாலிக்குனா பெரிய ஒர்க்கு மேலே உனக்கு பெரிய பக்தியெலாம் இல்லை, அந்த ஒர்க்லேருந்து வர பெனிஃபிட் மேலே உனக்கு பக்தி இருக்குது. ஸோ நம்ம அந்த ஒர்க்லேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்லேருந்து இருக்க அந்த பக்தியை ரிமூவ் பண்ணிட்டோன்னா நம்ம இன்னும் நல்லா நான் அட்டாச்மெண்ட்டோட இன்னும் நல்லா ஒர்க் பண்ண முடியும். த ஹோல் ஐடியா வாட் சுவாமிஜி சேசஸ், நம்ம ஒரு மாஸ்டராக இருக்கணும், ஸ்லேவாக இருக்கக்கூடாது. அந்த ஒர்க்லேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்டுக்கு ஸ்லேவாக இருந்து மேலே மேலே ஒர்க் பண்ணக்கூடாது. ஸோ ஒர்க் ஃபார் ஒர்க் ஷேக், ஃபார் த ஒரு ஜாய், ஒரு சந்தோஷம். இந்த ஒர்க் பண்ணால், இந்த கணக்கு போட்டனா, இன்றைக்கி எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுன்னா அது சந்தோஷம், அந்த சந்தோஷத்துக்காக நம்ம ஒர்க் பண்ணோம்னு சொல்கிறார். ஓகே, அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, ஃபெய்த் இன் ஒன் செல். ஓகே, இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, த ஹிஸ்ட்ரி ஆஃப் த வேர்ல்டு, த வேர்ல்டு இஸ் கிரியேட்டட் பை கொஞ்சம் பேர், அவங்க மேலே அசாத்தியான நம்பிக்கை வச்சதுனால தான் அவங்களால நிறைய செய்ய முடியுது. ஐன்ஸ்டைன், நியூட்டன், எவ்வளோ பேர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சவர், ஈவன் கூகுள், இவங்கெல்லாம்
இவங்கெல்லாம் வந்து தே ஹேட் ட்ரெமெண்டஸ் ஃபெய்த் இன் தெம்செல்ஸ். சுவாமிஜி என்ன சொல்கிறார்னா, யூ கேன் டூ எனி திங், பி பிரேவ், பி மாரல், பர்ஃபெக்ட் சின்சியரிட்டி, ஹோலினஸ், ஜைகாண்டிக் இன்டலெக்ட் அண்ட் ஆல் கான்கரிங் வில், சங்கல்பம். இது இருந்தால் 100 பேர் இருந்தாலே போதும், இந்த இந்த உலகத்தையே மாற்றி ஜகத்தையே மாற்றிக்கலாம் அப்படிங்கிறாரு. ஸோ நம்ம வந்து நம்ம மேலே தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறாரு. ஓகே, ஏன் தன்னம்பிக்கை வளர மாட்டேங்குது? Why are we not able to develop self-confidence? Wrong self-assessment. ஓகே, ஐயோ நான் அவ்வளோதான், என்னால் முடியாது, நான் என்னத்தை பண்ண போகிறேன், எனக்கு கெப்பாசிட்டி இல்லை. வி கீப் ஆன் செல்ஃப் அசஸிங். தென் நான் 2 வருஷம் முன்னாடி, 4 வருஷம் முன்னாடி நான் வீக் ஸ்டூடெண்ட், எனக்கு கணக்கே சரியாக வராது. ஸோ வி ஆல்வேஸ் திங்க் ப்ரூட் அபவுட் த பாஸ்ட். அதுக்கப்புறம் வி ஆர் எக்ஸசிவ்லி டிபெண்டன்ட் ஆன் அதர் பீப்புள்ஸ் ஒப்பீனியன். அவன் என்ன என்னை பற்றி சொல்கிறான், இவன் என்ன என்னை பற்றி சொல்கிறான். வி ஆர் எக்ஸசிவ்லி வரீட் அபவுட் வாட் அதர்ஸ் திங்க் ஆஃப் திஸ். ஓகே, ஸோ சுவாமிஜி சேஸ் இஃப் யூ டு டெவலப் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், ரியலிஸ்டிக்காக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்க நல்ல விஷயத்தை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணணும், மற்றவங்க கிட்டே இருக்க நல்ல விஷயத்தையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். எவ்ரிடே ஒரு புது சேலஞ்ச் எடுத்துக்கணும். இன்னைய விட நான் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஒர்க் பண்ணோம், இதை விட இன்னும் டஃப்பான ஒரு ப்ராப்ளத்தில் ஒர்க் பண்ணோம். ஓகே, ஒரு எக்ஸாமோ ஒரு ட்ராமா இது பண்ணுறதுக்கு முன்னாடி ரிஹர்சல் பண்ணணும். எக்ஸாம் முன்னாடி, எக்ஸாம்க்கு அடுத்த நாள் காலையில் 8 மணி எக்ஸாம்னா நைட்டு 9 மணிக்கு படிக்க ஆரம்பிக்கக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறேன். ஓகே, அண்ட் ட்ரஸ்ட் இன் குட்னஸ். ஓகே, ஸோ இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ். ஓகே, ஸோ பதஞ்சலிஸ் யோக சூத்ரா சேஸ், மைத்ரி கருணா முதித்தோ உபேக்ஷனா சுக துக்க புண்ணிய அப்புண்ணிய விஷயானாம் பாவநாத சித்த பிரசாதனம். நம்ம இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணுறதுக்கு இந்த வேர்ல்டில் 4 சிம்பிள் திங்ஸ் தான் இருக்குது. நம்ம கூட இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளும் சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணணும். நம்பர் 1, நம்ம கூட இருக்கவங்களுக்கு சாரோ இருக்கும்போது, வருத்தமாக இருக்கும்போது அந்த வருத்தத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கணும். நம்பர் 2. நம்பர் 3, மற்றவங்க சக்ஸஸ் ஆகிட்டு நம்ம ஃபெயிலியர் ஆனால் அதை அப்ரிஷியேட் பண்ணுற மனப்பக்குவம் நமக்கு வரணும். இது வந்து இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் டிஃபிகல்ட்டி. ரொம்ப 4வது வந்து, இஃப் சம்படி இஸ் விக்கெட், நம்மளுக்கு ரொம்ப பாதகம் பண்ணுறனா கூட அவனை இக்னோர் பண்ணணும், அவனை திருப்பி பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. இஃப் யூ ஃபாலோ ஆல் தீஸ் 4, தென் லைஃப் வில் பி வெரி குட். ஓகே, இதே தான் வெஸ்டர்ன் இதில் சோஷியல் இன்டெலிஜென்ஸ்னு டேனியல் கோல்மேன் சொல்கிறார். சோஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் நம்ம வந்து ஐக்யூ டெஸ்ட் பண்ணுறோம். இதில் இந்த கணக்கை போடு, ரவி இஸ் 4 இயர்ஸ் ஓல்டர் தென் ஷர்ரான், ஷாம் இஸ் 3 இயர்ஸ் எங்கர் தென் பாட்டில் இஸ் 3 இயர்ஸ், அந்த மாதிரி கணக்கெல்லாம் போட்டு ஒரு ஐக்யூ கண்டுபிடிக்கிறோம். அது ஒண்டி போகாது. அதுக்கப்புறம் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னாங்க. இப்போ வந்து சோஷியல் இன்டெலிஜென்ஸ்னால், நீ எவ்வளோ பெரிய படிப்பு, எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் உன்னோட சக்ஸஸ் வந்து நீ மற்றவங்களோட எப்படி டீல் பண்ணுற, மற்றவங்களோட எப்படி. நீ பயங்கர புத்திசாலியாக இருக்கலாம், உனக்கு கீழே இருக்கும், உனக்கு மேலே இருக்கும், யார் கூடயுமே உனக்கு டீல் பண்ண முடியலன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வேஸ்ட்டு அப்படின்னு உன ஒதுக்கிடுவாங்க. ஸோ சோஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். தட்ஸ் வாட் இஸ் ஆல்ரெடி செட் இன் பதஞ்சலி யோக சூத்ரா, மைத்ரி கருணா முதித்த உபேக்ஷனா. ஓகே, ஸோ சுவாமிஜி ஆல்சோ அப்போ என்னென்னா, இன் ஆல் திஸ் கிரேட்டர் குட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம செய்யறது நிறைய பேருக்கு நல்லது நடக்கணுமா அப்படின்றத யோசிக்கும். எனக்கு மட்டும் பெனிஃபிட் கிடைக்குமான்னு பார்க்கறத விட்டுட்டு நிறைய பேருக்கு நல்லது கிடைக்குமான்னு பார்த்தா நம்மள நம்ம இன்னும் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஐ விட் லைக் டு எண்ட் திஸ் வித் சம் கொட்டேஷன்ஸ் ஃப்ரம் சுவாமிஜி. அன்செல்ஃபிஷ்னஸ் இஸ் காட் அப்படிங்கிறார் சுவாமிஜி. ரிலிஜன் இஸ் த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் டிவினிட்டி ஆல்ரெடி இன் மேன். வேர் கேன் ஒன் ஃபைண்ட் காட் இஃப் யூ கே நாட் சீ ஹிம் இன் அவர் ஓன் ஹார்ட்ஸ் அண்ட் இன் எவ்ரி ஹியூமன் பீயிங். மற்றவன்கிட்ட, நம்ம கூட இருக்கவங்களோட, அவங்கக்கிட்ட நம்ம தெய்வத்தன்மை பார்க்க முடியலன்னா எப்படி நம்ம ஆக்சுவல் தெய்வத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிற. அரைஸ் அவே கேன் ஸ்டாப் நாட் டில் த கோல் இஸ் ரீச். டேக் அப் ஒன் ஐடியான்றாரு. டேக் அப் ஒன் ஐடியா, ஒரு ஐடியாவை எடுத்துக்கோ, அது ஃபுல்லாக உள்ளே போ, நல்லா ஒர்க் பண்ணு, சாதனை புரி அப்படிங்கிறார். ஆல் பவர் இன் த யூனிவர்ஸ் இஸ் வித் இன் அஸ். இட் இஸ் வி புட் அவர் ஹேண்ட்ஸ். நம்ம கண்ணை மறைச்சிட்டு இருட்டாக இருக்கேன்னு சொல்கிறோம். யூ ஜஸ்ட் ஓப்பன் யுவர் ஹேண்ட்ஸ், வெளிச்சம் நமக்கு தெரியும், மிஸ்டேக் நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறார். ஓகே, ஃபெய்த் இன் ஒன் செல்ஃப், நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சுக்கணும். ஓகே, எஜுகேஷனோட கோலு டு டெவலப் ஃபெய்த் இன் ஒன் செல்ஃப் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறார். ஆல்சோ கேரக்டர் பில்டிங், இது எல்லாத்துக்கும் மேலே இந்த கேரக்டர் மஸ்ட் பி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கேரக்டர் நம்ம சரியாக பிஹேவ் டெவலப் ஆகிறதுக்கு த ஒன்லி பேராமீட்டர் இஸ் வெதர் வி ஆர் பிகமிங் இன்க்ரீசிங்லி அன்செல்ஃபிஷ். நம்ம மற்றவங்களோட நலனையும் யோசிக்கிறமான்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ சம்மரி என்னென்னா, டேக்அவே என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஐ வில் சே இன் இங்கிலீஷ் அண்ட் தென் இன் தமிழ் டு
in the 20 minutes whatever I said summary enna, please have immense faith in yourself. Please have immense faith in the goodness of human beings or man. Feel for others. Set high goals and high ideals. Work tirelessly and work very hard. Be virtuous and moral. Poi sollada thiridada madala seiyada. Work towards greater good and with increasing unselfishness. Tamil la sonna na ummela nambike vey mathavanga melayum nambike vey mathavangalukaga feel panna avanga varthapattavangalukaga feel panna nalla goal set panni nalla kadumiya ula work tirelessly thiridada poi sollada and சின்ன வயசில் மாரல் சயின்ஸ் கிளாஸ் கற்றுக்கொடுத்ததுலாம் மறக்காத. ஓகே, நம்ம செய்கிற காரியத்தினால நிறைய பேருக்கு நன்மை நினைக்கும் நன்மை விளைவிக்கக்கூடிய காரியங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணு. தேங்க் யூ ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி. ஆல் தி பெஸ்ட். பாய். தேங்க் யூ வெரி மச் சார். யூ தாட் ப்ரொவோக்கிங் அட்ரஸ் செட் அ பர்ஃபெக்ட் பிளாட்ஃபார்ம் ஃபார் ஆல் ஆஃப் அஸ். நவ் I kindly request our administrative head, Swami Abhiramanandaji Maharaj, to present a memento to our chief guest, Dr. C. Balaji. Thank you, Maharaj. May I now request most revered Swami Abhiramanandaji Maharaj, administrative head, Ramakrishna Mission, Vivekanand University, to deliver the benedictory address. ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வ தர்ம ஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நம. மேடையில் அமர்ந்திருக்கும் பல்கலைக்கழகத்தின் துணை நிர்வாக தலைவர் பரமார்த்த சைத்தன்ய அவர்களே, எஃப்டிஎம்எஸ்சி துறையின் தலைவர் டாக்டர் முத்தையண்ணா அவர்களே, கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையின் தலைவர் டாக்டர் ஸ்ரீதரன் அவர்களே, மிக அற்புதமாக ஒரு சொற்பொழிவு அளித்து இப்பொழுது அமர்ந்திருக்கும் ஐஐடியின் பேராசிரியர் டாக்டர் பாலாஜி அண்ணா அவர்களே, பல்கலைக்கழகத்தின் கேபி துறையின் தலைவர் டாக்டர் அழகேசன் அண்ணா அவர்களே, மாருதி கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சாய்குமார் அண்ணா அவர்களே, கேபி துறையின் டாக்டர் செபாஸ்டின் அண்ணா அவர்களே, சுவாமிஜி பெருமக்களே, வித்யாலய கல்வி நிறுவனங்களின் முதல்வர் அண்ணாக்களே, பேராசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, இன்றைய நன்னாளில் இதுவரை நாம் டாக்டர் பாலாஜி அவர்களுடைய சொற்பொழிவை கேட்டோம். 20 நிமிடத்தில் சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையை கூறி அவர் 8 பகுதிகளில் கிட்டத்தட்ட 4000 பக்கங்களில் கொடுத்திருக்கக்கூடிய அவருடைய முழு செய்தியையும் அளிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மிக அருமையாக மிகச்சிறிய நேரத்தில் குறுகிய நேரத்தில் விவேகானந்தன் கருத்துக்கள் அத்தனையும் நம் முன் மிக அழகாக எடுத்து வைத்தார். அதை நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். எனக்கு தெரியும் நீங்கள் எல்லோரும் கலை நிகழ்ச்சிகளை பார்க்கத்தான் வந்திருக்கிறீர்கள், என்னுடைய சொற்பொழிவை கேட்க அல்ல. அதனால் நான் 3 அல்லது 4 நிமிடங்களுக்கு மேல் எடுத்துக்கொள்ள மாட்டேன். கம்பராமாயணத்தில் ஒரு காட்சி, அனுமான் அவர்கள் ராமன் மற்றும் லக்ஷ்மணனை பார்க்க வருகிறார். அப்பொழுது லக்ஷ்மணன் அவரை பார்த்துவிட்டு சென்று ஸ்ரீராமச்சந்திரனிடம் சொல்கிறார், ஒருவர் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், வானர உருவத்தில் இருக்கிறார், அவர் யார் என்று தெரியவில்லை, ஆனால் அவரை பார்த்தால்
பண்புள்ளவராக இருக்கிறது என்று லக்ஷ்மணன் கூறுகிறார். அனுமான் அவர்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார், எந்த கல்லூரியில் படித்தார், அவர் எங்கும் படிக்கவில்லை, ஆனால் பண்புள்ளவராக இருக்கிறார். கல்வி கற்றவருடைய முதல் லட்சணம் பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்று கல்வி கற்பவர்கள் எவ்வளவோ பேர், உங்களை சொல்லவில்லை, பலர் வானரங்களைப் போல் இருக்கிறார்கள். ஆனால் அன்று வானரம் பண்புள்ளவராக இருந்தார் கல்வி கற்காமல் இருந்த பொழுது கூட. அதனால் மாணவர்களே, வித்தியாலயத்தில் கல்வி பெற்ற நீங்கள் எல்லோரும் பண்புள்ளவர்களாக வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதற்கு வேண்டிய பண்பு என்றால் என்ன, விழுமியங்கள் என்ன என்றால் என்ன என்பதை மிக சிறப்பாக டாக்டர் பாலாஜி அவர்கள் உங்களுக்கு எடுத்துரைத்தார். அடுத்தது ஒரு சிறு கருத்தை இங்கு கூற விரும்புகிறேன். கல்வி பெற்றவர்கள் அதை செயல்முறையில் கொண்டு வருவதற்கு தெரிந்திருக்க வேண்டும். இன்று 5 மணிக்கு துவங்க வேண்டிய விழா வித்தியாலயத்தில் எப்பொழுதும் சரியான நேரத்தில் துவங்கும், 20 நிமிடம் தாமதமாக துவங்கியது. அதற்கு காரணம் அந்த சமயத்தில் வந்த மிகப்பெரிய மழை. அந்த மழையில் நம் ஜெனரேட்டரிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒயர், அதன் மேல் ஒரு மரம் விழுந்து விட்டது. அந்த மரத்தை அறுத்து அந்த ஒயர் கனெக்ஷன் கொடுத்து 10 நிமிடங்களில் அந்த எலக்ட்ரிசிட்டியை இங்கே நமக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் கல்வியை செயல்முறையில் கொண்டு வருவதற்கு அடையாளம். இதை நமக்கு இதை நாம் செய்ய முடியாமல் எப்படி செய்வது என்று எல்லோரும் யோசித்துக் கொண்டு 2 மணி நேரத்தை கடத்தினால் அது கல்வி பெற்றவர்களின் அடையாளம் அல்ல. அதனால் ஒன்று, நாம் பண்பு மிக்கவர்களாக இருக்க வேண்டும், நாம் படித்ததை செயல்முறையில் கொண்டு வர வேண்டும். நாம் பல சொற்பொழிவுகளை கேட்கிறோம், அதை இந்த காதில் கேட்டு இந்த காதில் விடக்கூடாது, அதை வாழ்க்கையில் எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றி நாம் ஆழமாக சிந்தித்து வாழ்க்கையில் கடைபிடித்து உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கூறி இறைவன் உங்கள் எல்லோருக்கும் அருள் புரிவாராக என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். தேங்க்யூ மகாராஜ். மே ஐ நவ் ரிக்வெஸ்ட் மோஸ்ட் ரெவர்ட் சுவாமி அபிராமானந்தாஜி மகாராஜ் டு ரிலீஸ் த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் த நேஷனல் செமினார் ஆன் அசிஸ்டிவ் டெக்னாலஜி இன் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் for total inclusion of persons with disabilities in collaboration with National Institute for Empowerment of Persons with Multiple Disabilities, which was held on 6th and 7th February 2015. Thank you, Maharaj. Our students have proved their talents in all the streams, and to appreciate them for their hard work is our pleasure. Now it's a time to acknowledge the talent of our blooming buds by beginning the prize distribution ceremony. I humbly request Chief Guest Dr. C. Balaji to distribute the prizes. Best Student Award for this academic year 2014-15 goes to Miss Anisha Grace Jones from MIT VI. Now I call upon Miss Anisha Grace Jones to receive the award from our chief guest. The chanting of Srimad Bhagavad Gita itself purifies us. Gita chanting competition is being organized every month in our faculty
by Vivekananda Study Circle. The winners of this competition will be receiving the prizes from our chief guest. So, I would request the prize winners to come and collect your prizes. Fourth prize goes to Ms. Panchavarna Kili Group. The members are Panchavarna Kili, Ramalakshmi and Malarkudi. I request Panchavarna Kili to come on the dais and collect the prize. Third prize goes to Mr. Pannade Group. The members are Panna, Vasudev and Prasidan. I request Pannade to come on the dais and collect the prize. Second prize goes to Ms. Sarvendri Group. The members are Sarvendri, Arunima and Gayatri. I request Sarvendri to come on the dais and collect the prize. And first prize goes to Ms. S.R. Geeta Group. The members are Geeta, Anisha and Shruti. I request Ms. Anisha to come on the dais and collect the prize. Thank you, sir. Now, I kindly request our administrative head, Swami Abhiramanandaji Maharaj, to distribute the prizes. Commemorating the appearance of Swami Vivekananda at Chicago Parliament of Religion on 11 September 1893, Vivekananda Study Circle organizes Chicago Address Recitation Competition annually at institute level. Here, I would like to call upon winners of the competition. College level Tamil recitation, the first prize goes to Arul Mary Cynthia. I request Cynthia to come on the dais and collect the prize. The second prize goes to Rubia Rosalind V. I request Rubia to come on the dais and collect the prize. The third prize goes to Muruganandan N. I request Muruganandan to come on the dais and collect the prize. College level English recitation. The first prize goes to Ms. Anisha Grace Jones. I request Anisha to come on the dais and collect the prize. The second prize goes to Arunima Manna. I request Arunima to come on the dais and collect the prize. The third prize goes to Pratibha Kumar. I request Ramalakshmi to come on the dais and collect the prize on behalf of Pratibha. Post-matric level Tamil recitation. The first prize goes to Muthuratinam. I request Muthuratinam to come on the dais and collect the prize. Post-matric level Hindi recitation. The first prize goes to Dadekar Gautam. I request Gautam to come on the dais and collect the prize. The second prize goes to Nitesh Chaudhary. I request Nitesh to come on the dais and collect the prize. The third prize goes to Nadeem Mehmet. I request Mr. Nadeem to come on the dais and collect the prize. Thank you, Maharaj. May I now request Dr. Sudha A., Assistant Professor, Faculty of Disability Management and Special Education, to propose the vote of thanks. Atmano Mochartha Jagat Hitayacha, for one's own salvation and welfare of the world. I offer my humble salutations to the lotus feet of Holy Trinity. On this very pleasant occasion, I thank Pujya Sri Swami Abhiramanandaji Maharaj, Administrative Head, RKMVU FDMSC and Secretary Ramakrishna Mission Vidyalaya Coimbatore for his valuable suggestions and encouragement in all our endeavors. Pranam Maharaj for your gracious presence. A leader is one who sees more than others see, who sees rather than others see, and who sees before others see. As it is Brahmachari Paramartha Chaitanya Maharaj, Assistant Administrative Head, RKMVU FDMSC, who guides us, taught us, and support us in all our activities, which signifies Karma Yoga. Thank you, Maharaj. It is my privilege to thank the chief guest of today's program, Dr. C. Balaji, Professor, IIT Madras, for his cordial presence. Sir, you have beautifully narrated
Swamiji's life, through which you highlighted the importance of education in all aspects of life, which is a timely message for our students. Thank you, sir, for your opportune speech. It is our pride to have a great teacher, leader, and a researcher with us, Dr. N. Muthaya, Dean, RKMVU FDMSC, who has been an influential in motivating us in all our actions. Thank you, Anna. I also would like to extend my thanks to all the monastic members with their warm presence. I also thank all the invited guests for their presence in this program. I'm happy to thank all the heads of the institutes, faculty members, and students of other colleges and schools of Vidyalaya institutions. I would like to thank all the staff members and students of RKMVU FDMSC for their joyful presence and involvement in this program. Last but not the least, I extend my hearty thanks to all the children with special needs and their parents for their jovial presence. Thank you. Thank you all once again. From untruth, lead me to truth. From darkness of ignorance, lead me to the light of knowledge. From death, lead me to immortality. With this eternal prayer from the Upanishads, now I would like to hand over the session to Anisha, Malarkudi, Maria, and Cynthia. Thank you. Vanakkam. Namaskar. Good evening. Suswagatam. I am Maria. I am Cynthia. I am Malarkudi. And I am Anisha. உங்க எல்லாரையும் எங்கள் ஃபேக்கல்ட்டி ஆஃப் டிசபிலிட்டி மேனேஜ்மெண்ட் அண்ட் ஸ்பெஷல் எஜுகேஷன் யூனிட் அண்ட் ஃபேக்கல்ட்டி சென்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் அண்ட் ரிசர்ச் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். As an offering to Sri Ramakrishna, we have arranged a cultural program on various themes. We are here to take you across time. Maria, program start ஆக போகுது, நீ எங்க தனியா நடந்து போற? I am going back to the year of 1905. When Rabindranath Tagore wrote a beautiful poem, Ekla Chalore, where he says that we have to walk alone, the path of truth, even if we have to walk alone. Maria, even I'm a walk about a first program, so friends, get set, be ready to open your mind, walk alone, be not afraid, walk alone. তবে করান খুলে তুই মুখ ফুটে ধর্ম
মনের কথা একলা বলু রে গো তুই মুখ ফুটে তোর মনের কথা একলা বলু রে যদি তোর ডাক শুনে दुनिया सारी डर के आगे सर अपना झुकाए तू शोला बन जा तू शोला बन जा जो खुद जल के जहां रोशन कर दे एकला जालो रे जो खुद जल के जहां रोशन कर दे एकला जालो रे जो जी तो बिना सुने क्यों नाशे रोबे एकला चलो रे பட்டது உலகமெல்லாம் பயத்துக்கு முன் தலை குனிந்து விட்டது உலகமெல்லாம் பயத்துக்கு முன் தலை குனிந்து விட்டது நீ அனல்தியா அந்த அனல்தியாய் தன்னை எரித்து உலக கொலி கொடுக்க வந்திடு ஏக்ல ஜாலோரே தன்னை எரித்து உலக கொலி கொடுக்க வந்திடு ஏக்ல ஜாலோரே This song surely made me feel proud as an Indian. Speaking of Indian, Maria, do you know that there is a unity and strength in the diverse culture of India? Yes, India, of course. I have seen a lot of southern culture, but I really want to see what other parts of India have to offer. Kavalapadada Maria, nee aasa patta mariye oru performance paaka pora. We have a lovely performance by the children of the Special Education Unit who will mesmerize us with their dance performance combining the styles of Western and Eastern of India. चकिनारी
Western culture of India. I too felt like dancing with them. நீ எனக்கு தேங்க்ஸ் சொல்ல வேணாம் மரியா. நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த குழந்தைகளுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். இப்படி ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. I think they deserve another round of applause. சிந்தியா, see my doll has broken. I don't know what to do. இது என்ன கேள்வி மரியா? உடைஞ்ச பொருளை தூக்கி தானே போடணும். Throw it away. இல்லை சிந்தியா, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச டால் சிந்தியா. பட் இட் இஸ் நோ யூஸ். இல்லை சிந்தியா, எனக்கு ரொம்ப பிடிச்ச டால் சிந்தியா, என்னால் போட முடியாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ் அப்? மை டால் இஸ் ப்ரோக்கன். சிந்தியா ஆஸ்க் மீ டு த்ரோ இட் அவே பிகாஸ் இட்ஸ் ஆஃப் நோ யூஸ். பட் ஐ லைக் இட் வெரி மச். டோன்ட் வரி மரியா, ஐ எம் கோயிங் டு டேக் யூ டு த லைஃப் ஆஃப் ஸ்ரீ ராமகிருஷ்ணா அண்ட் திஸ் வில் ஹெல்ப் யூ டிசைட் வாட் டு டூ. We find a very interesting incident in the life of Sri Ramakrishna when he was a mere boy of 20 in the temple of Dakshineshwar. One day, a priest by the name of Kshetranath was carrying the image of Lord Ganesh Govinda when he slipped down and fell. As a result,
the leg of the deity broke. The owner of the temple, Rani Rasmani, and her son-in-law, Mathurnath, were worried because as per scriptural injunctions, the worship could not be continued on a broken image. They invited all the famous scholars of Kolkata for a meeting to ascertain the procedure to be adopted. The unanimous decision of the learned assembly was, let the broken image be immersed in the Ganga and a new one installed in its place. When Sri Ramakrishna was consulted, he said in a state of ecstasy, if Rani Rasmani's son-in-law's leg was broken, would she abandon him for another son-in-law or make proper arrangements for his treatment? Let the same be done in the case of this image also. According to his advice, the image was mended and replaced. Here we need to understand Sri Ramakrishna's foresightedness, as he not only disapproved the throwing away of the damaged image, but also the idea of keeping the broken image aside and worshipping another in its place. Rather, he strongly recommended that the broken image be mended. Now let us watch our drama performance by the FDMSC boys enacting this incident in Sanskrit. कृष्ण अद्य जन्माष्टमी पुण्यतिथिः भक्तैः यद्यदर्पितं तत्सर्वं त्वया आदृत्य स्वीकृतं खलु ईश्वरोऽपि त्वं भक्तपराधीनः इति अहं ध्रुवं जानामि त्वदनुकम्पा लोकविदिदा च एहि लीलामानुषविग्रहं त्वां शयनमन्दिरं नयामि तत्र च किञ्चित् विश्रमणं कोमलांगस्य तव संतोषाय भवेत् कृपया मम हस्तयोः उपविश्य देवदुर्लभस्पर्शेन तौ पवित्री कुरु किमिदं मंदभाग्यं मम विग्रहस्य एकपादः भग्नः दृश्यते नूनं प्रमाद एव अयं मया प्रमत्तेन जलाच्छन्न भूम्यां पादौ निक्षिप्तौ तप्तानि च तपांसि जपितं च यज्जाप्यं सर्वं भस्मसात् अभवत् किल
कदमहं निर्वाहगान वा निवेदयामि ते यदि जानीयुः मां चक्षुषा एव निर्दहेयुः अहो विपत्तिः वो क्षेत्रनाथ रानी रासमनी देवी मंदिर प्रांगणे आसन्न गोविंदमूर्ते किम नाम अभवत इति ज्ञातुम् इच्छन्ति किं भो गोविंदमूर्तिं प्रति यद् अस्माभिः श्रुतं किं तत् सत्यम् आन्निगं पूजादिगं संपाद्य गोविंदं हस्तयोः कृत्वा शयनमंदिरं प्रति चलतः मम पादौ मार्गे सिक्तजलायां भूम्यां निक्षिप्तौ भूम्यां प्रस्खलितस्य मम महती विपत्तिः सम्भूता विग्रहस्य एकः पादः भग्नः अपि नूनं प्रमाद एव अयम् कथं नाम एवं प्रमत्ततया विग्रह नियते भग्नामूर्तिः अर्चितुं न शक्यते नूनं किं कर्तव्यम् अधुना एषा मम सम्मुखे अग्निपरीक्षा इव स्फुरति मथुरा एवम् अवस्थायां किं कर्तव्यम् इति ज्ञातुं सर्वान् विख्यातान् पण्डितान् आमन्त्रय सभां कुरु ये च स्वकार्यगुरुत्वात् अत्र आगन्तुं न शक्नुवन्ति तेषामपि मतानि चेतव्यानि भगवन्तः अस्माकम् अर्चकस्य प्रमत्ततया जातायाः त्रुटेः फलतः गोविन्दमूर्तेः पादः भग्नः वयं तु भग्नाङ्गायाः मूर्तेः अर्चाविषये संशयसङ्कुलाः किं कर्तव्य मूढतया अत्र भवतः मार्गयामः कथम् अत्र वर्तनीयं किं वा कर्तव्यम् इति आज्ञापयन्तु अत्र उपकाराणां भवाम ऋणिनो वयम् अहम् अत्र मनुस्मृत्यादीनि स्मृतिशास्त्राणि आश्रितवान् परं सर्वाणि च तानि शास्त्राणि सर्वथा भग्नमूर्तेः पूजां न समर्थयन्ति अहं चैतन्यदेवस्य भक्तिशास्त्राणि सञ्जानामि परं तानि अपि शास्त्राणि भग्नप्रतिमायाः पूजनं न अङ्गीकुर्वन्ति वेदे अपि एवं विधं पूजनं निराकृतम् अन्ये अपि एवं विधाया अवस्थायां भगनस्य स्थाने नवं विग्रहमेव प्रतिष्ठापयन्ति भग्नं विग्रहं गंगायां विसृज्य तत्स्थाने नूतन विग्रह प्रतिष्ठाप्यताम् एतद् अस्माकम् अनुशासनम् यदि एवं नूतनविग्रहस्य निर्माणाय स्थपतिं कथय अत्र श्रीरामकृष्णाः न परिपृष्टाः किल ते किं चिन्तयन्ति इति ज्ञातव्यं ते भगवत्पार्वश्यात् भावोन्मादाच्च अमृतसागरे मग्नाः लक्ष्यन्ते दिवा च नक्तञ्च ते यत्किञ्चित् वदन्ति तदवश्यं गोविन्दमुखारविन्दात् सञ्जातम् भगवन् पण्डितानां यत्किञ्चित् वक्तव्यमस्ति श्रुतं सर्वं भवद्भिः परं नः हृदयेषु पण्डितानां एतस्य निर्णयस्य अनुरूपतायाः विषये शल्यः तिष्ठति राणी रासमणी तु विग्रहान् बहु पर्यवेक्ष्य कारितवती तथा च सा गोविन्दस्य उत्तमभक्ता अपि गोविन्देन विना भवनं चिन्तितुमपि न उत्सहते सा अथ भगवन् अत्र भवतः कः निश्चयः यदि राण्याः कस्यचित् स्थलतः जामातु पादभज्यते तदा
अत्यन्तं त्यक्त्वा तस्य स्थाने अन्यतमं स्थाप्यते अथवा तस्य एव चिकित्सार्थं व्यवस्था क्रियते अत्रापि तथैव वर्तनीयं विग्रहस्य पादस्य भग्नानि खण्डानि योजयित्वा पूजयतु तदेव साधु भवेत् किमर्थं अयं विग्रहः हातव्यः मास्तु मास्तु एषः निरक्षरः किमपि जल्पति यदि मौनम् आश्रयामः तद् साधु भवेत् अत्र काञ्चिदपि वादप्रवादान् प्रसारयामः चेत् दक्षिणादिकानां काश्चर्यं स्यात् युक्तियुक्तं खलु एतद् समाधानं किमर्थम् एतावान् सरलः उपायः न मस्तकेषु न अस्फुरत् यदि हृदये श्रद्धा भक्ति च तिष्ठताम् भग्नायाम् अपि मूर्तौ केन भगवतः प्रकाशः न स्यात् वैष्णवाः पदे पदे उपदिशन्ति यत् भक्ताः येन प्रकारेण सेविताः भवितुम् अभिलषन्ति तेन एव विधिना भगवन्तम् अपि सेवेरन् इति प्रतिमा त्यक्तव्या इति अभिप्रायः अनया अपि दृष्ट्या साधुना आभाति किल स्मृतिषु भग्नविग्रहस्य पूजानिषेधः दृष्टः सः तु भक्तिविवर्जितानां भक्तिमार्गे सद्यः न्यस्तपादानां बालानां कृते एव भक्तिमार्गे पुरोगतस्य न आर्याः भवत्सदृशानाम् अत्र सम्मेलनं मन्दिरस्य अलङ्काराय वयं च भृशं हि सन्तुष्टाः सर्वे भवन्तः कृपया नः आह्वानम् आदृत्य अत्र समागताः अत्र अमूल्यप्रत्ययानां प्रकाशनाय धन्यवादाश्च वयं श्रद्धया कृतज्ञतया च दानीयं वस्त्रादिकं भवद्भ्यां समर्पितुम् इच्छामः सङ्गृह्णन्तु ॐ श्रीकृष्णाय नमः ॐ श्रीकृष्णाय नमः ॐ श्रीकृष्णाय नमः श्रीकृष्णाय नमः ॐ श्रीकृष्णाय नमः ॐ श्रीकृष्णाय नमः ॐ श्रीकृष्णाय नमः शुभं भूयात् शुभं भूयात् शुभं भूयात् भगवन् विग्रहाणां करणे भवान् सिद्धहस्तः इति सम्यक् जानामि कृपया भग्नं पादं कुशलतापूर्वकं विग्रहेण योजयतु तथैव भवतु कियत् सुन्दरं भग्नः पादः योजितः भवता भगवन् परिपश्यद्भिः अस्माभिः अपि सन्धानं न लक्ष्यते एव अद्य प्रभृति विग्रहस्य पूजादिकं प्रारभामहे भगवन् क्षेत्रनाथस्य स्थाने भवन्तं गोविन्दस्य नित्यम् अर्चनाय नियोजयामि हे दयालो अत्र मतिं करोतु नवो विग्रहौ वेदिकायाः एकपार्श्वे स्थाप्यताम् तथैव भवतु राधागोविन्दौ भक्तानुकम्पिनौ प्रमुदितमानसौ भक्तानां सेवादिकं स्वीक्रियेताम् हरिदिति हरिदिति जपति तकामं हरे हरे जपति सकामम् विरह विहित मरणेन निकामम् विरह विहित मरणेन
निकामं श्री जयदेव भणितमिति गीतम् श्री जयदेव भणितमिति गीतम् सुखयतु केतवा पदमुपनीतम् राधिका कृष्ण राधिका तव विरहे केशवा राधिका कृष्ण राधिका कृष्ण राधिका कृष्ण राधिका थैंक यू अनिशा दिस इंसिडेंट हैज ओपन माय आईज इन ओल्डन टाइम्स The disability was thought to be a result of God's curse, and persons with disability were considered to be a cause of liability to their family. Next phase started when people began to tolerate them. They were pitied, sympathized with, but had minimum contact with mainstream society. And in present era, we talk about full participation and equal rights of all despite their disability. The significance of the incident presented must be viewed as the disabled should not be discarded, like the people of an olden days. They should not even be isolated from the society. Actually, they should be respected, educated, rehabilitated, included in all walks of life, and treated like any normal person in view of inclusive education. Maria, sorry Maria. உன்னோட பொருள் உடைஞ்சதும் தூக்கி போட சொல்லிட்டேன் மரியா நான் தான் சாரி சொல்கிறேன்ல ஏன் இன்னும் சோகமாக இருக்க நீ சொன்னதுக்கு நான் சோகமாக இல்லை நாளைக்கு நான் செமினார் ப்ரெசென்ட் பண்ணணும் எனக்கு அதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது கான்ஃபிடண்ட்டே இல்லை கவலைப்படாத மரியா நீ என்னோட வா எங்கே சிந்தியா நான் வரல ஐ எம் கோயிங் டு டேக் யூ டு அ பிளேஸ் வேர் சம் ஆஃப் அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் த லோ விஷன் யூனிட் ஆர் கோயிங் டு சிங் அ பியூட்டிஃபுல் தமிழ் சாங் which will surely make you feel better ellam vallai reivane yammai kaakkum aandavane nalamai naamam vaandirave naave tamalai tandidavai anbum arivum kalviyum nirivai amake tandidavai maadapida guruvayam எலமாய் காத்திட வேண்டுகிறோம் வீடும் நாடும் செழித்திடவே நித்தம் தந்திடுவாய் இழப்பதற்கு எதுவுமில்லை நமது கையிலே பெறுவதற்கு உலகம் துளி போடுகிறே கலையில் நடந்த ஒன்றுமில்லையே இனிவிடாத முயற்சி என்று பொய்த்ததல்லையே இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே பெறுவதற்கு உலகம் ஒன்று துணியும் பொழுதிலே கலங்க நின்று நடந்தது என்ன ஒன்றுமில்லையே இடைவிடாத முயற்சி என்று பொய்த்ததில்லையே துளித்தது கிடைத்திடாமல் நினைத்தது நடந்திடாமல் இலகுவல் முடிவதில்லை தோற்பதில்லை வெற்றியே ஜட ஜட ஜாட ஜாடச்சா ஜட ஜட ஜாட ஜாடச்சா ஜட ஜட ஜாட ஜாடச்சா உச்சம் என்பது எட்டு வரையில் கண்கள் உறங்க நினையாதே
Your friends really sang well. I think they need another round of roaring applause. Thank you so much. You have truly lifted up my spirit and confidence. I am so glad, Maria, that you are feeling much better now. You know what Swami Vivekananda says? Yesterday is history. Tomorrow is a mystery. But today is a gift. And we are the creators of our own destiny. You know, Cynthia, there are so many youths today who ruin their lives by being influenced by various social evils. We now have with us students of the Faculty Center for Computer Science Applications and Research who are going to present a skit on the impact of social evils of today on young minds ruining themselves, family and society. இப்போது நாடகமாக காண போகிறீர்கள். இதில் வேதாளத்தின் கேள்விகள் என்னென்ன, விக்ரமாதித்தனின் பதில்கள் என்னென்ன பார்ப்போமா? இதோ நவீன விக்ரமாதித்தன். என்னடா விக்கி, என்ன பார்த்தன வண்டி நின்றுச்சு? இல்லடா வேதல், வண்டி ரிசர்வ், அதான் நின்றுச்சு. சரி, ரெண்டு நாளாக ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ஆளையே காணோம். டே, நான் வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் லிமிட்டாக தான்டா யூஸ் பண்ணுவேன், அதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாதுரா. நம்ம நாட்டில் நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்தா என் தலையே வெடிச்சிருபால இருக்குடா. இதோ இதை நீயே லைவாக பார்த்துட்டு ஒரு சொல்யூஷன் சொல்லு. மச்சி, என்ன வாழ்க்கடா உனக்கு? பிட்டடிச்சு பாஸ் பண்ணேன், ஒரே மாசத்துல பைக் வாங்கிட்டேன், ஃபோன் வாங்கிட்டேன், சூப்பரா போயிட்டேன். ஒரு சூப்பர் ட்ரீட் குடுறா. அதுக்கு தானடா வந்திருக்கோம். உனக்கு என்ன என்னமோ சாப்பிடு, என்ஜாய் பண்ணு. சியர்ஸ். சியர்ஸ். டேய் மச்சி, செம ட்ரீட்ரா. இதே மாதிரி என்ன பைக்ல செம ரைட் அழைச்சிட்டு போடா. அதுக்கு என்னடா, ஓட்டையே கலக்கறோம். போயிட்டு இருக்கோண்டா. புரிஞ்சுடா மச்சி, நிறுத்துறா.
விட்டுறா பாத்துக்கலாம். ஏய் வண்டி நிறுத்துறா. என்ன ட்ரங்கன் டிரைவா? ஊது சாவி எடு, வண்டி ஓரத்துல நிறுத்துறா, பேப்பர்ல எடுத்துட்டு வா. சார் பேப்பர். சரி கவனிச்சிட்டு போ. இன்சூரன்ஸ்க்கு என்னடா சொல்யூஷன் சொல்றா? இதெல்லாம் பெத்தவங்க செய்யற தப்புடா. எந்த வயசுல எதை வாங்கி தரணும்னு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு இருக்கணும். குடினால அவங்களும் கேடுறாங்க, மத்தவங்களுக்கு கெடுக்குறாங்க. இதனால இளைஞர் சமுதாயமே பெரிய அளவுல பாதிப்படைஞ்சிருக்கு. லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு, லஞ்சம் வாங்கறதும் தப்பு. ஒரு மாணவனுக்கு நல்ல பெற்றோரும் நல்ல ஆசிரியரும் அமைஞ்சாலே அவன் சிறந்த குடிமகனாக வருவான்னு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமே சொல்லியிருக்காரு. நீ சொல்றது ரொம்ப சரி. எல்லோரும் திருந்தி நடக்கணும். இதையும் பாரு, இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லு. தலையுமே ஜெயில பிடிச்சு போட்டாங்க. கடையில மூடுங்கடா. ரோட்ல ஒரு ரூபாய் நடக்க கூடாது. டேய் கவர்மெண்ட் பஸ் வந்து கல்லெடுத்து அடிக்கடா. நீ வந்து கொடுங்கடா. நடந்ததை பார்த்தில, இதுக்கு என்ன சொல்ற? வதந்திகளை நம்பி உணர்ச்சி வசப்படக்கூடாது. சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. அமைதிக்கு பங்கம் விளைவிக்க கூடாது. பொது சொத்துக்களை சேதம் செய்யக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி செய்யணும், இரத்த தானம் செய்யணும். மற்றவர்களின் உரிமைகளை மதிக்கணும். அரசிற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் முழு ஒத்துழைப்பு தரணும். அப்போ நம்ம இளைஞர்களுக்கு கடமையும் பொறுப்பும் இருக்கு. நம்ம நாட்டு மேலே தேசபக்தியும் மரியாதையும் வேணுங்கிற. அது மட்டுமல்ல, சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், இளைஞனே உன்னுள் எல்லையற்ற சக்தி இருப்பதை நம்பு. நீயே உன் விதியை படைக்கிறாய். நீ எதையும் செய்ய வல்லவன் என்பதை நம்பு. உண்மை, உழைப்பு, பொறுமை, தொடர் முயற்சி, இவையே வெற்றியின் ரகசியங்கள். Malaraka, wasn't a splendid performance? We must thank them all by giving another huge round of applause. Ha Maria, idha paathadhukku appuram enakku dance paakalam pola kuda irukku. Poonga ka, dance alla illa, drama da. Illa illa, dance da. Drama da. No no, dance. Drama. Maria, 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 what is this commotion? What is all this drama? Nothing Anisha, one wishes to see drama and other wishes to see dance. I don't know whose wish to fulfill. Do you know what happens when a boon is given to someone who does not deserve it?
You should use your discretion in offering gifts to others. What are you trying to say, Anisha? We just cannot understand. So come with me to the land of the gods, where once Bhasmasura, a demon, asked for a boon from Lord Shiva, that on whomsoever's head he places his palm, they should be burned to ashes. Lord Shiva granted that boon. However, Bhasmasura tried to test the truth by placing his palm on Lord Shiva himself. Lord Shiva flew away from the spot and took refuge at the feet of Lord Vishnu. Lord Vishnu, in the form of Mohini, taught Bhasmasura a lesson. Eppadi? Bhasmasura gets attracted seeing the beautiful form of Mohini. Mohini puts a condition that if he learns dance from her, she would marry him. In guise of teaching dance, she makes him put his palm on his own head, thereby destroying the demon. Let us see the same through this dance drama presentation by the students of FDMSC. Thank you.
indeed inscrutable are the ways of God. We have seen the tactical Mohini. Now we will see a very strong character of Mother Sita. Swami Vivekananda says she is a very type of true Indian woman. For all the Indian idols of a perfected woman have grown out of that one life of Sita. The Sundarakanda of Ramayana contains the conversation between Hanuman and Sita, which brings into light many virtues of the ideal Sita. In a hurry to narrate the tale of Ramayana, many a people represent Sita only as a symbol of suffering. But the actual conversation between Sita and Hanuman brings out her many hidden virtues. Swami Vivekananda says Sita is chastity itself. This statement is literally true in Sita's not touching Hanuman when he offers to take her to the place of Sri Rama. Here we see that she prefers chastity to death. She is an epitome of compassion. Her all-encompassing compassion is evident when she extends a gesture of protection even to the Rakshasis who were tormenting her all the while. She also asserts that if Hanuman were to carry her to Sri Rama, Sri Rama will be defamed and the fame of bringing her back to Rama will be acquired by Hanuman. On these grounds, she rejects going with Hanuman, which is indicative of her one-pointed devotion to Bhagavan Sri Rama. Even when she is in the jaws of death, Sita displays wonderful sense of humor, which is the characteristic of a woman of perfect wisdom. She also displays her human nature in generously requesting Hanuman to stay back to her at place for a 2 day and then proceed further. Swami Vivekananda says, she who suffered that life of suffering without a murmur, she the ever chaste and ever pure wife, she the idol of the people, the idol of gods, the great Sita, our national god, she must always remain. Hanuman, the idol of youth must be Hanuman. Swami Vivekananda says, as on the one hand, Hanuman represents the idol of service, so on the other, he represents leonine courage. Goswami Tulasidas describes him as Buddhimadam Varishtam, meaning the best among wise. Above this, he is a faithful servant of Rama. In the present conversation, we see that before taking up any task, Hanuman meticulously cogitates and then only comes to the proper conclusion. Swami Vivekananda says, there may be several Ramas, perhaps, but never more one Sita. Now, let us travel back to the times of Ramayana to visualize the wonderful character of Sita. Rama, Rama. ஏய் சூர்பனகையே, இவளை கண்டம் துண்டமாக வெட்டிவிடு. அஜாமுகி, நீ சொல்வதும் சரிதான். மனித மாமிசம் தின்று வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இவளை உண்டுவிட்டு நமது நிகம்பலாதேவி சன்னதியில் அனைவரும் சென்று கூத்தாடுவோம். வேண்டாம், வெட்டவே வேண்டாம். நானே இவளது கழுத்தை திருகி கொன்று விடுகிறேன். அவளை என்னிடம் விட்டு விடுங்கள்.
என்னுடைய சூலத்தால் எப்போதும் ராமணியை நினைத்து கொண்டிருக்கும் அவளது இதயத்தை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். அரக்கனுக்கு மனைவியாவது தகாது. நீங்கள் எல்லோரும் உங்கள் விருப்பப்படி என்னை கடித்து தின்று விடுங்கள். நான் ஒருபோதும் நீங்கள் கூறியது போல் செய்ய மாட்டேன். என் இதயம் கல் என்பது நிச்சயம். அல்லது அது மூப்பும் மரணம் மற்ற ஒன்றாக இருக்க வேண்டும். அதனால்தான் இவ்வளவு துக்கத்திலும் அது வெடித்து போகாமல் இருக்கிறது. கல்வனும் வெறுக்கத்தக்கவனுமான ராவணனை நான் இடது காலாலும் தொடமாட்டேன். அப்படி இருக்க அவனையா நான் விரும்புவேன்? புண்ணியம் செய்தவர்கள் எனது ராமனின் தரிசனத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன பாவம் செய்தேனோ? இந்த ராவணனின் மாய வலையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நான் இந்த அசோக வனத்தில் இருப்பது தெரிய வந்தால் என் உலக நாயக இந்த இலங்கையை மட்டும் இல்லாமல் ஏன் ராவணா உன்னையும் உன் புகழையும் சேர்த்தே அழித்து விடுவார். ஆனால் ஸ்ரீராமனுக்கோ நான் இவ்விடத்தில் இருப்பது தெரிந்தால்தானே இவையெல்லாம் சாத்தியமாகும். புத்தியில் சிறந்த ஸ்ரீராமர் என்னை பற்றிய சோகத்தால் பூமியில் உடலை நீத்து சொர்க்கம் சென்று விட்டாரோ என்னவோ? இல்லை, என்னிடம் இருக்க வேண்டிய குணங்கள் இல்லையோ? அல்லது எனக்கு பாக்கியம் அழிந்து விட்டதோ? அதனால்தான் பெண்ணாய் பிறந்த நான் தலைவரான ஸ்ரீராமரை விட்டு பிரிந்து தவிக்கிறேன். அறிக்கைகளின் காவலில் உள்ள நான் இனி ராமனை அடைதல் என்பது இயலாத காரியமோ? அப்படி நான் அவரை அடையாவிட்டால் என்னுடைய உயிரை விடுவதே சிறந்தது. நிர்கதியான சீதையே, இனி உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீ எங்கு இருக்கிறாய் என்றே அந்த ராமனுக்கு தெரியாது. அவனா வந்து உன்னை காப்பாற்ற போகிறான்? வீணாக கனவு காணாதே. இப்பொழுதே நாங்கள் அனைவரும் உன்னை கொன்று தின்றுவிடப் போகிறோம். மதியற்றவர்களே, உளராதீர்கள். அயோத்திய மன்னரின் மருமகளாகிய சீதையா உங்களுக்கு உணவாக போகிறாள். தீயவர்களே, நீங்கள் உங்களையே சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஏய் திருஜடை, நீதான் மதியற்றவள். அப்படியல்ல சண்டோதரி, நான் ஒரு வினோதமான கனவினை கண்டேன். அதில் நமது அழிவை கண்டேன். அதுவும் ராமபிரானால் நடப்பதையும் கண்டேன். அழிவா? யாருக்கு அழிவு? அர்க்க குலவேந்தர்க்கு அழிவு? சரி, இருக்கட்டும், கனவு தானே, மேலே சொல். நான்கு தந்தங்கள் கொண்ட பெரிய மலை போன்ற யானை மீது ராமர் லட்சுமணர் இருவரும் ஏறி அமர்ந்து உலாவர கண்டேன். வெண்ணிற மாலையும் வெண்பட்டு அணிந்த அவர்கள் இருவரும் சீதை இருக்கும் இடம் நோக்கி யானையின் அம்பாரி மீது உட்கார்ந்து கொண்டு வருவதை கண்டேன். அதன் பின்னர் யானை மேலிருந்து ராமபிரான் சீதையை கை கொடுத்து தூக்கி தனது அருகில் அமர வைத்தார். பின்பு சீதை தன் கைகளை மேலே உயர்த்தி சூரியனையும் சந்திரனையும் தொடுவதை கண்டேன். கனவில் சூரியனையும் சந்திரனையும் தொடுபவர்கள் அரசாட்சி பெறுவார்கள். நான் நம் மன்னரையும் என் கனவில் கண்டேன். அவர் என்னை பூசிய மொட்டைத்தலையுடன் சிவப்பு நிற ஆடை அணிந்து கர்ப்பிப்பூ மாலை சூடியிருந்தார். அதுவும் மது மயக்கத்தில் கழுதை மீது அமர்ந்து தெற்கு திசை நோக்கி சென்றார். நரகம் போன்ற சேற்றில் நம் மன்னர் விழுந்தார். கும்பகர்ண மகாபிரபுக்கும் இதே கதிதான். அது மட்டுமில்லை, சேற்றில் விழுந்த ராவணன் கழுத்தில் சுருக்கிட்டு தெற்கு திசை நோக்கி இழுத்துச் சென்றாள். இழுத்துச் சென்றாளா? யார் அது? அவள் ஒரு கருப்பு நிறமுடையவள். அது மட்டுமல்ல, ஸ்ரீராமன் மிகுந்த சினத்துடன் வருகிறார். நம்மை எல்லாம் அழித்துவிட்டு சீதையை மீட்கப் போகிறார். அதோ அதோ அங்கே பாருங்கள், மரத்தில் உள்ள பறவைகள் அனைத்தும் இன்குரல் எழுப்புகின்றன. இதன் அர்த்தம் ஸ்ரீராமனை வரவேற்பது போல இருக்கிறது. நீங்கள் அனைவரும் உடனே ஓடிவிடுங்கள். இந்த கனவின் பொருள் ராவணனின் அழிவும் ஸ்ரீராமரின் வெற்றியும் ஆகும். திருஜடை கனவில் பார்த்ததெல்லாம் உண்மையாக நடந்தால் நான் உங்களை எல்லாம் காப்பாற்றுவேன். நீங்கள் பயப்படாதீர்கள்.
சீதை தனக்குள் சொல்லிக் கொள்கிறாள், நான் இங்கே இருப்பது ஸ்ரீராமருக்கு தெரிந்தால்தானே என்னை காப்பாற்ற முடியும், இல்லாவிட்டால் துக்கமடைந்த சீதை தன்னுடைய கூந்தலை கொண்டு மரத்தில் தொங்கி உயிர்விட தீர்மானித்தாள். ஆஹா, என்ன இது! மரத்தின் மேலுள்ள பறவைகள் மீண்டும் இனிமையாக பாடுகிறதே! என்னுடைய இடது கண்ணும் இடது புயமும் துடிக்கிறதே! இது ஸ்ரீராமர் வருவதை குறிக்கும் நல்ல சகுனமாயிற்றே! ஆஹா, நான் பெரும் பாக்கியசாலி! இந்த சீதாதேவியை பல்லாயிரம் வானர வீரர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மகா உத்தமியை இங்கு நான் கீழே மரத்தடியில் அமர்ந்திருப்பதை காண்கிறேன். பூரண சந்திரன் போல் பிரகாசிக்கும் முகம் உடையவளும், துக்கத்தை இதுவரை அனுபவிக்காமலும் இப்பொழுது துக்கத்திலேயே மூழ்கி அதன் முடிவை காணாது வருந்தும் இவளை நான் உடனடியாக தேற்றியாக வேண்டும். துயரத்தால் உணர்வு இழந்திருக்கும் இவளை நான் தேற்றாமல் திரும்பி போனால் அதில் நிச்சயம் குற்றமாகும். இப்படியே நான் திரும்பி போய்விட்டால் புகழ்பெற்ற அரசகுமாரியான ஜானகி தன்னை காப்பவரை காணாமல் நிச்சயம் உயிரை விட்டு விடுவாள். சீதையுடன் நேரில் பேசுவது அவசியம், ஆனால் அதை அரக்கிகளின் முன்னிலையில் செய்ய முடியாதே. இதை எப்படி செய்வது? மிகவும் குழப்பமாக உள்ளதே. இந்த இரவிற்குள் என்னால் ஆறுதல் அளிக்கப்படாவிட்டால் சீதை எப்படியும் உயிரை விட்டு விடுவாள் என்பதில் சந்தேகம் இல்லை. நான் இங்கேயே இருந்து கொண்டு அரக்கிகளுக்கு தெரியாமல் தகுந்த சமயம் பார்த்து துக்கப்படும் இவளை மெதுவாக தேற்றுகிறேன். ஆனால் நானோ மெல்லிய உடல் படைத்த குரங்கு, சாதாரண மானிட மொழியில் பேசுவேன். உயர்ந்ததோர் மொழியில் பேசினால் குட்டி குரங்கு இவ்வளவு அழகாக பேசுகிறதே என்று வியந்து சீதை ஒருவேளை மாறு வேடத்தில் வந்த ராவணனே என்று பயப்படலாம். என்றாலும் நான் மானிட பாஷையில் பேசுவதை தவிர வேறு வழியில்லை. சீதை பயத்தில் கூச்சல் போட்டால் அரக்கிகள் என்னை தாக்குவார்கள். அப்பொழுது அவர்கள் என்னையோ சீதையையோ கொன்றுவிடலாம். அப்படி நடந்தால் ஸ்ரீராமரின் காரியத்திற்கு பாதிப்பு ஏற்படுமே. என்னுடைய வார்த்தையை சீதையை கேட்கச் செய்வது எப்படி? அவள் பயப்படாமல் இருக்கச் செய்வது எப்படி? ஆஹா, இப்பொழுது எனக்கு ஒரு நல்ல யோசனை தோன்றுகிறதே. நான் கவனமாக பார்த்திருந்து அரக்கிகள் தூங்கும் சமயத்தில் ஸ்ரீராமரது பெருமையை பாடுகிறேன். அதை கேட்டு சீதையின் அச்சம் தெளிந்து என்னுடன் பேசுவார். அடடா, என்ன இது! கனவில் குரங்கை காண்பது அபசகுணம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றனவே. இதனால் ஸ்ரீ ராமலட்சுமணருக்கும் எனது தந்தைக்கும் எந்த தீங்கும் வராமல் நன்மை உண்டாகட்டும். இது என்ன விந்தை! ஸ்ரீராமரை பிரிந்த கவலையால் எனக்கு தூக்கமும் இல்லை, கனவும் இல்லை. எப்பொழுதும் அவரையே நினைத்து கொண்டும் அவர் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும்
எனக்கு அவருடைய கதையை கேட்பது போலும் அவரை பார்ப்பது போலும் தோன்றுவது மன பிரம்மையாக கூட இருக்கலாம். மன பிரம்மைக்கு வடிவம் இருக்காதே, இந்த குரங்கோ தெளிவான உருவம் கொண்டதாய் என்னிடம் நேரில் நின்று பேசுகிறதே, இது என்ன ஆச்சரியம்! இந்திர பிரகஸ்பதியே, அக்னி தேவா, பிரம்மா ஆகிய எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த குரங்கு சொல்வதும் நான் பார்ப்பதும் உண்மையாக இருக்கட்டும். நீங்கள் ராவணனால் அபகரிக்கப்பட்ட சீதைதான் என்பதை எனக்கு தெளிவுபடுத்துங்கள். அதனால் உங்களுக்கு நன்மையே உண்டாகும். அறிவில் சிறந்த ராவணின் மனைவி நான். விதேக மன்னர் ஜனகருடைய புதல்வியும் பகைவர்களின் படைகளை சிதறடிக்கும் வல்லவர் என்று பெயர் பெற்ற தசரத மன்னரின் மருமகளும் ஆவேன். அனைவரும் என்னை சீதை என்றே அழைப்பர். ஆனால் வனவாசத்தின் போது ராவணனின் தந்திரத்தால் அபகரிக்கப்பட்டேன். கொடிய அரக்கனான ராவணன் ஆசைக்கு இணங்க 2 மாத காலம் அவகாசம் கொடுத்திருக்கிறான். அதற்கு பிறகு என் உயிரை விடுவதைத் தவிர வேறு வழி ஒன்றும் தெரியவில்லை. அன்னையே, அப்படி கூறாதீர்கள். ஸ்ரீராமரின் கட்டளையால் இங்கு தூதனாக வந்தேன். அவர் நலமாக இருக்கிறார். தங்களின் நலத்தை விசாரித்தார். என்ன இது! இவனுடன் நான் பேசியது பெரும் பிழை. இவன் நிச்சயமாக மாறுவேடம் பூண்ட அந்த ராவணனேதான். அப்படி என்றால் உன் வார்த்தைகள் எனக்கு மேலும் எரிச்சலையே உண்டாக்குகிறது. ஒருவேளை நீ ராம தூதுவனாய் இருந்தால் உனக்கு மங்களம் உண்டாகட்டும். தூதனே, உம்மை நான் கேட்கிறேன். எனக்கு ஸ்ரீராமருடைய கதையை கூறும், மேலும் அவருடைய குணங்களையும் கூறும். தாயே, தாங்கள் விருப்பப்படியே அனைத்தையும் கூறிவிட்டேன். மனதை தேற்றிக்கொள்ளுங்கள். நான் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் விருப்பம் என்ன தாயே, அதை நான் நிறைவேற்றுகிறேன். ராமதூதனாகிய நான் உங்களுடைய நம்பிக்கைக்காக அந்த மகாத்மாவால் கொடுக்கப்பட்டு என்னால் கொண்டு வரப்பட்டதும் ஸ்ரீராமநாமம் எழுதப்பட்டதும் ஆகிய இந்த மோதிரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அன்னையே. ஆஹா, இந்த மோதிரத்தை பார்ப்பது என் ராமரை தரிசனம் செய்வது போல இருக்கிறது. வானர வீரா, நீ பராக்கிரமசாலி, வல்லமை படைத்தவன், அறிவில் சிறந்தவன். அதனால்தான் உன்னால் இந்த கொடியவர்களை கடந்து இவ்விடத்தை அடைய முடிந்தது. ஸ்ரீராமர் மனம் கலங்காது இருக்கிறாரா? மேலே நடக்க வேண்டிய காரியங்களை கவனிக்கிறாரா? கடுமையாக சுடர்விடும் அஸ்திரங்களை கொண்ட ஸ்ரீராமர் ராவணனை யுத்தத்தில் கொள்வதை நான் விரைவில் காண்பேனா? தாயே, உங்களை காணாத துக்கத்தால் பாதிக்கப்பட்ட அவர் நீங்கள் இருக்கும் இடம் அறியாமல் சோகத்தில் எப்போதும் தங்களின் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கிறார். வானர வீரா, ராமர் வேறு ஒன்றிலும் மனம் வைக்கவில்லை என்றும் அவர் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறார் என்றும் நீ சொல்லியது அமிர்தத்தில் விஷம் கலந்தது போன்று உள்ளது. கொடியவனான ராவணனால் எனக்கு விதிக்கப்பட்ட காலத்தின் 10வது மாதம் இப்பொழுது நடைபெறுகிறது. எஞ்சி உள்ளது 2 மாதம் மட்டுமே.
அன்னையை சற்று பொறுமை காக்கவும். நான் இப்பொழுதே ராமரிடம் சென்று நடந்ததை கூறி மிகப்பெரிய வானரப் படைகளுடன் வந்து அவர் தங்களை மீட்பார். அதில் எந்த ஐயமும் இல்லை. அல்லது என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள். இப்பொழுதே உங்களை இந்த துக்கத்திலிருந்து விடுவித்து ராமரிடம் அழைத்துச் செல்கிறேன். வானர வீரா, நெடுந்தூரம் என்னை தூக்கி கொண்டு போவதற்கு எப்படி முடியும் உன்னால்? நீயோ சிறிய உடல் படைத்த குரங்கு. நான் நினைக்கின்றேன் அதுதான் உனது குரங்கின் தன்மை என்று. வானர வீரரே, சிறிய உடல் படைத்த நீ புருஷோத்தமராகி எனது நாயகரிடம் என்னை இங்கிருந்து அழைத்துச் செல்ல எப்படி முடியும்? அன்னையே, இப்பொழுது என்னுடைய சுயரூபத்தை பாருங்கள். வானர வீரரே, உமது ஆற்றலையும் பலத்தையும் காற்றை போன்ற வேகத்தையும் அக்னிக்கு நிகரான அற்புத தேஜசியும் நான் கண்டுகொண்டேன். வானர உத்தமரே, நினைக்க முடியாத கடலுக்கு அப்பால் உள்ள இக்கரை பூமிக்கு வருவதற்கு வேறு யார் வல்லவர் ஆவார்? கடலுக்கு மேலே ஆகாயத்தில் விரிந்து செல்லுகின்ற உம்முடைய முதுகில் இருக்கும் நான் பயத்தினால் கீழே விழுந்தால் கடலில் வாழும் அப்பிராணிகளுக்கு அல்லவா உணவாகி விடுவேன்? பயப்பட வேண்டாம் தாயே. அரக்கிகள் சூழ்ந்திருக்கும் இவ்விடத்திலிருந்து தங்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல என்னால் முடியும். உங்களால் ராட்சச வீரர்கள் அனைவரையும் கொல்ல முடியும் என்பதை நான் அறிவேன். இருப்பினும் அந்த பெருமையெல்லாம் உங்களுக்கே சேரும். ராமருடைய வீரத்தை பற்றிய சந்தேகம் ஏற்படும். ஆதலால் ஸ்ரீராமரே வந்து என்னை மீட்டு செல்வதே பொருத்தமானது. பதிபக்தியை முன்னிட்டு ஸ்ரீராமரை அன்றி வேறொரு ஆண்மகன் சரீரத்தை நானாகவே தீண்டுவதை விரும்பவில்லை. அன்னையே, தாங்கள் கூறியது கற்புடைய மாந்தரின் அடையாளம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ராமரை அன்றி பிறரை தீண்ட மாட்டேன் என்று இரண்டாவது காரணமாய் நீங்கள் கூறியது அந்த மகாத்மாவின் பத்தினியாகிய உங்களுக்கே தகும். தாயே, உங்களை அன்றி வேறு யார்தான் இப்படி சொல்ல வல்லவர்கள்? மாசற்ற புண்ணியவதியே, நீங்கள் என்னுடன் வர விரும்பவில்லை ஆதலின் ராமர் அறியத்தக்கதோர் அடையாளத்தை தந்தருளும். இப்போது நான் கூறும் நிகழ்ச்சியின் நினைவை அவரிடம் அடையாளமாக கொண்டு சேரும்.
சித்திரக்கூட மலைப்பகுதியில் உள்ள அழகான சோலையில் நாங்கள் இருவரும் சுற்றித்திருந்த களைப்பால் அருகில் இருந்த முனிவர்களின் ஆசிரமத்தில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஊன் உணவில் விருப்பமுள்ள காகம் ஒன்று தன் கூரான மூக்கினால் என்னை தாக்கியது. நான் அதை கல்லால் அடித்து விரட்டினேன். அது மீண்டும் மீண்டும் பாய்ந்து என்னை மிகவும் தாக்கியது. அதனால் ஏற்பட்ட இரத்த துளியில்தான் ஸ்ரீராமன் நினைக்கப்பட்டார். கண் விழித்து பார்த்த அவர் என்னை நோக்கி, உன்னை காயப்படுத்தியது யார் என்று வினவினார். சுற்றிலும் நோக்கிய அவர் அங்கேயே என்னை பார்த்து கொண்டிருக்கும் இரத்தம் படிந்த எதிரில் இருக்கும் அந்த காகத்தை கண்டார். அந்த காகம் இந்திரனுடைய மைந்தனாகும். விரைந்து செல்வதில் காற்றுக்கு நிகரான அக்காகம் உடனே மறைந்து விட்டது. ஸ்ரீராமர் கோபத்தால் அந்த காகத்திற்கு கடுமையான தண்டனை கொடுக்க தீர்மானித்தார். பின்பு அவர் ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரத்தை அதை ஜெபித்து காக்கியை நோக்கி விடுத்தார். அது கொழுந்து விட்டிருந்து சென்றது. சாப விமோச்சனம் தேடி அது மூன்று உலகங்களில் உள்ள ரிஷிகளாலும் தேவர்களாலும் தனது தந்தையான இந்திரனாலும் கைவிடப்பட்டது. இறுதியில் ஸ்ரீராமரையே சரணடைந்தது. ஆனால் ஸ்ரீராமரோ பிரம்மாஸ்திரம் ஏவிய பிறகு அதன் இலக்கை தாக்காமல் திரும்ப பெற இயலாது. அதற்கு ஒரு வழியை நீயே சொல் என்றார். அப்படியாயின் அது என் வலது கண்ணை அழிக்கட்டும் என்று காக்கே சொல்லியது. அதன் மேல் அவ்வஸ்திரம் அக்காகத்தின் வலது கண்ணை அழித்தது. வலது கண்ணை கொடுத்து அது உயிருடன் தப்பியது. சாதாரண காகத்தின் மீது மிக பெரிய அஸ்திரத்தை ஏவிய தாங்கள் என்னை கடத்தி சிறை வைத்திருக்கும் ராவணனை இன்னும் ஏன் நீங்கள் தண்டிக்கவில்லை என்று ஸ்ரீராமரிடம் கேட்டதாக கூறும். தேவி, தங்களை விரிந்த துக்கத்தில் அவரால் விரைந்து செயல்பட முடியவில்லை. தாங்கள் இங்கு இருப்பதை பற்றி அறிந்தவுடன் அவர் விரைந்து செயல்படுவார், இதில் சந்தேகமில்லை. ஸ்ரீராமபிரான் விரைவில் பெரும் படைகளுடன் இங்கு வந்து ராவணனை கூண்டோடு அழித்த பின் தங்களை அழைத்துச் செல்வார். ஸ்ரீராமனிடமும் லட்சுமணரிடமும் சுக்ரீவரிடமும் வானர வீரர்களிடமும் நான் என்ன சொல்ல வேண்டும், அதை கூறி அருளும் தாயே. வானர வீரரே, என்னுடைய துக்கத்தை போக்க ஸ்ரீராமர் எடுக்கும் முயற்சிகளுக்கு நீதான் உறுதுணையாக இருக்க வேண்டும். அனுமா ஸ்ரீராமரிடம் பின்வரும் செய்தியை சொல்லும். தசரத மைந்தனே, இன்னும் 2 மாதங்கள் தான் இந்த சீதை உயிருடன் இருப்பாள். அதற்கு மேல் பிழைத்திருக்க மாட்டாள் என்று உறுதியாக சொல்லிவிடு. இப்படி சொல்லிவிட்டு ஆடையில் முடிந்திருந்த அழகு பொருந்திய சூடாமணியை அவிழ்த்தெடுத்து ஸ்ரீ ராகவரிடம் இதை கொடுக்க வேண்டும் என்று சீதை அனுமாரிடத்தில் தந்தாள். அப்பொழுது சீதையை கண்ட பேரானந்தத்துடன் கூடியவராய் அனுமார் தன் மனதை ஸ்ரீராமலட்சுமணரிடம் செலுத்திவிட்டு உடலோடு மாத்திரம் அங்கு இருந்தார். வீரரான ராமர் இம்மணியை கண்டவுடன் என்னையும் என் தாயாரையும் தசரத மன்னரையும் நினைத்துக் கொள்வார். மிக பெரிய வானரப்படையுடன் ஸ்ரீராமர் விரைவில் வருவார். அரக்கர்களை போரில் வென்று உங்களின் துயர் நீக்குவார். புறப்பட காத்திருக்கும் வானர வீரரை அடிக்கடி உற்று நோக்கி நாயகரிடம் அன்பு மிகுந்த அவர் கூறிய வார்த்தையை போற்றி உள்ளன்பினால் பேசலானாள். பகைவரை வெல்லும் வீரனை, நீ விரும்பினால் இங்கு ஏதேனும் ஒரு இடத்தில் தங்கி இளைப்பாறை நாளை போகலாம். ஹனுமா, நீ இங்கிருந்தால் பாக்கியம் குறைந்த எனது துக்கம் சிறிது நேரமாவது என்னை விட்டு விலகியிருக்கும். இக்காரியத்தை தனி ஒருவராகவே முடிக்கும் ஆற்றல் படைத்தவர் நீர் என்றாலும் அதன் பயனாய் ஏற்படும் கீர்த்தி ஸ்ரீராமருக்கே கிடைக்க வேண்டும். சுக்ரீவர் சன்னதியில் எனக்கு மேலானவர்களும் சமமானவர்களுமான வானரர்கள் இருக்கிறார்கள். என்னை விட தாழ்ந்தவர் யாரும் அங்கு இல்லை. அஞ்சனை மைந்தா, நான் தந்த அடையாளத்தை ஸ்ரீராமரிடம் கொடு. காகத்தின் ஒரு கண்ணை போக்கிட அவர் துரும்பை செலுத்தியதை அடையாளமாக சொல்லும். தேவி, இதை ராமரிடம் கொண்டு செல்வேன். தங்களின் செய்தியை எடுத்து கூறுவேன். அதை கேட்ட கணத்திலேயே அவர் உடனே விரைந்து வந்து ராவணனின் கூட்டத்தினரை கொன்று
இலங்கையை தவிடு கூடியாக்கி தங்களை அழைத்துச் செல்வார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தைரியமாக இருங்கள். வீரனே, என்னால் கொடுக்கப்பட்ட அடையாளமே உத்தமமானது. எனது அணிகலன் ஆகிய இதை பார்த்த மாத்திரத்தில் உம்முடைய வார்த்தையில் அன்பும் நம்பிக்கையும் ஏற்படும். ஸ்ரீராமச்சந்திரம் சலக்ஷ்மணம் பூமி சுதாசமேதம் லோகாபிராமம் ரகுவம்சோமம் ராஜாதிராஜம் சிரசானமாமி Yes, she was indeed very, very strong. But you know, Akka, there's also another interesting incident in the Ramayana. On Sri Rama's search for Sita, Shabri, a devotee of Sri Rama, offered him bear and asked him to rest at her kutiya. The bear offered to Sri Rama was tasted first by Shabri herself, to ensure that only the sweet bears are given to Sri Rama. Lakshman disapproved of the same and threw away all the bears. Sri Rama could see pure devotion of Shabri and accepted the offering gladly. After which he continued his search. Hanuman, as we all saw in our drama, had found where Sita was and reported the same to Rama. Sri Rama then defeated Ravana and brought back Sita to Ayodhya. Listening to that, when Rama and Sita returned to Ayodhya, they were crowned as king and queen? Yes, of course, and there was a huge celebration. Now in our last program, we have come a long way and will present this celebration through a Garba dance. Garba? இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை கூட கேட்டதில்லையே. கர்பா இஸ் அ டான்ஸ் ஃபார்ம் விச் வாஸ் ஒரிஜினேட்டட் ஃப்ரம் குஜராத். ஸோ லெட் அஸ் செலிப்ரேட் த ரிட்டர்ன் ஆஃப் ராமா அண்ட் சீதா அண்ட் லக்ஷ்மண் டு அயோத்யா த்ரூ கர்பா. பேரும் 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 பேர
I think they surely deserve another louder round of applause. And with this, we come to the end of our cultural program. I would like to thank all the participants and staff members who have helped us making this program a success. So here's Anisha, Cynthia, Maria, Kodi, signing off. Goodbye. Good night.